ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் மெல்ட்டு வகுப்புக்கு வரவேற்கிறேன். பிராணத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். கீதா மாதாஜி நீங்க ஆரம்பிங்க. हरे कृष्ण माताजी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरानन्दस्य ज्ञानाञ्जनशलाकया மாதாஜி திமிரானந்தா तिमिरानन्दस्य திமிரானந்தாலாம் இல்ல மாதாஜி, திமிராந்தஸ்ய तिमिरान्दस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्दे अहं श्रीगुरोः इदपदकमलं श्रीगुरुवैष्णवां च श्रीरूपं साग्रजातं सकगण श्रीरूपं साग्रजातं सकगण रघुनाथान्वितं तं च जीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सकगण ललिता विशाखान् वितां च श्री विशाखां वितां च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशे गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विश्वभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धु एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमः महवदान्याय कृष्ण प्रेम प्रदाय ते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर इत्विषे नमः। गुरुवे गौरचंद्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पासाक्ति देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कथाधार शिवाचार्य गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण. 36 லைன் பண்ணோம் இல்லையா மாதாஜி? 35 பண்ணோம். ஸ்ருத்வா வச்சனம் கேசவஸ்ய கிருதாஞ்சலி கிருதாஞ்சலி படிச்சோம். 36 லைன் எல்லாம் அவாவ இதை எடுத்து படிக்க ஆரம்பிச்சுடுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஐஸ்வர்யா மாதாஜி, கீதா மாதாஜி, ஜானி மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி. ஓகே, அதுக்கப்புறம் யார் நடுவில் ஜாயின் பண்ணவங்களோ அவளோட ஆர்டர் பார்த்தா தெரிஞ்சுக்கணும். அதனால யாரும் அன்மியூட் பண்ண வேண்டாம். ஐஸ்வர்யா மாதாஜி படிச்சு. हरे कृष्ण माताजी। स्थाने ऋषिकेश तव प्रकीर्त्या जगत् सॉरी माताजी। अर्जुन उवाच स्थाने ऋषिकेश तव प्रकीर्त्या जगत्प्रहृत्य यत्यनुरज्यते च रसांसि पीतानि दिशोत्रवन्ति सर्वे नमस्यन्ति च सिद्धसङ्घाः। அர்ஜுன உவாச்ச. அர்ஜுனன் கூறினான், ஸ்தானே சரியாக ரிஷிகேஷ புலன்களின் உரிமையாளரே, தவ உமது பிரகீர்த்தியா பெருமைகளில் ஜகத் முழு உலகமும் பிரஷ்யதி மகிழ்கின்றனர். அனுகிரஜ்யதே பற்றுதல் கொண்டு ச மேலும் ரசாம்சி
அசுரர்கள் பீத்தானி பயத்தினால் எல்லா திசைகளிலும் திரவந்தி பறக்கின்றனர். சர்வே அனைவரும் நமஸ்யந்தி வந்தனை செய்து கொண்டு மேலும் சித்த சங்காக சித்தர்கள். அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தமடைகிறது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுட்டு இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. பொருளுரை. குருக்ஷேத்திர போரின் விளைவுகளை கிருஷ்ணரிடமிருந்து கேட்ட அர்ஜுனன் மிகவும் தெளிவுற்றான். பரமபுருஷ பகவானின் மிகச்சிறந்த பக்தனும் நண்பனுமான அவன் கிருஷ்ணரால் செய்யப்படும் அனைத்து செயல்களும் சரியானவை என்று கூறுகிறான். கிருஷ்ணரே பாதுகாப்பாளர், அவரே பக்தர்களின் வந்தனைக்கு உரியவர் மற்றும் அவரே அசுரர்களை அழிப்பவர் என்பதை அர்ஜுனன் உறுதிப்படுத்துகிறான். அவரது செயல்கள் அனைத்தும் எல்லாருக்கும் நன்மை தருபவை. குருக்ஷேத்திர போர் முடிவு செய்யப்பட்டதிலிருந்து விண்வெளியில் உள்ள பற்பல தேவர்கள், சித்தர்கள், இதர அறிஞர்கள் என அனைவரும் கிருஷ்ணர் அந்த போர்க்களத்தில் இருப்பதால் போரை ஆர்வத்துடன் கவனித்து வந்தனர் என்பதை அர்ஜுனன் இங்கே புரிந்து கொண்டான். இறைவனுடைய விஸ்வரூபத்தை அர்ஜுனன் பார்த்த பொழுது தேவர்கள் அதில் ஆனந்தம் அடைந்தனர். ஆனால் பகவான் புகழப்பட்ட போது அசுரர்களும் நாத்திகர்களும் அதனை பொறுத்து கொள்ள முடியவில்லை. எல்லாவற்றையும் அளிக்கும் முழுமுதற் கடவுள் கால ரூபத்தை கண்டதால் ஏற்பட்ட இயற்கையான பயத்தால் அவர்கள் ஓடினர். கிருஷ்ணர் பக்தர்களை மட்டுமல்லாது நாத்திகர்களை நடத்தும் முறையும் அர்ஜுனன் மியூட் ஆயிட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. ஐஸ்வர்யா மாதாஜி மியூட்டட். அன்மியூட் பண்ணிங்க. ஹரே கிருஷ்ணா. ஐஸ்வர்யா மாதாஜி மியூட் ஆயிட்டீங்க. மாதாஜி மியூட் ஆயிடுது. யூ ஆர் மியூட்டட். கால் வந்துருச்சுங்க மாதாஜி. மாதாஜி எது வரைக்கும் கிருஷ்ணர் பக்தர்களை மட்டுமல்லாது நாத்திகர்களை நடத்தும் முறையையும் அர்ஜுனனால் புகழப்பட்டது. இறைவனால் செய்யப்படுபவை அனைத்தும் எல்லோருக்குமே நன்மையை தரும் என்பதை அறிந்துள்ள பக்தன் எல்லா சூழ்நிலையிலும் இறைவனை புகழ்கிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தடங்கள் இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் தடங்கள். நீ காத்தல அப்படிதானே, போன் ஆஃப்டர் போன் வந்துட்டே இருக்கும். அவளுக்கு தெரியாது அப்படின்னு. அதான் அது மாதிரி ஆயிடுச்சு. ஓகே ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றேன்? நோ ப்ராப்ளமா. நான் நினைச்ச கைப்பட்டு ரியலைஸ் அப்படின்னு. இல்ல மாதாஜி, எனக்கும் தெரியல கால் வந்திருக்கிறது. நான் படிச்சுட்டே இருக்கேன், ஸ்கிரீன் பார்த்தோம்னா தான் நோட்டீஸ் பண்ணேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், இப்ப அவரோட எல்லா இதெல்லாம் பார்த்துட்டு என்னது ஐஸ்வர்யம் அவரோட எல்லா ஆப்புலன்ஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிட்டான். சர்ப்ரைஸ் ஆகி என்ன பயமும் வந்துட்டு அதெல்லாமே சேர்த்து அவன் சொல்லியிருக்கான். புலன்களின் அதிபதியே உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உண்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். சித்தர்கள்லாம் என்னது? யாரெல்லாம்? டிவோட்டிஸ் இவர் சித்தர்கள், பக்தர்கள், ஞானிகள் எல்லாருமே அவரை வணங்கி அந்த மாதிரி பண்றாங்க. பட் அதே போல அசுரர்கள் யார் நாத்திகர்கள் யார் பகவானை என்ன ஒரு ஏளனம் செய்து அது பண்றாளே அவெல்லாம் இருக்கா. அந்த டைம்ல ஜராசந்தன் என்ன கசின்ஸ் வேற அவர் என்ன பேரு பேர்ல மறந்து போயிடு. ஜராசந்தன் சிசுபாலன். எனக்கு திருநாவர்த்த என்னெல்லாமோ பேரு வாயில வருது. சிசுபாலன் இவாளும் சொந்தம் இது கசின்ஸ் தான். அப்போ அவக்கு இது தேவர் நாட் டிவோட்டிஸ். அவ பகவான் ஏளனம் பண்ணி அந்த மாதிரி பண்ணும்போது அழிந்து போனார்கள். அப்ப அந்த மாதிரி அசுரத்தான் நாட் நெசசரி ஒரு கொம்பு அந்த மாதிரி இருக்கணும்னு அசுர குவாலிட்டிஸ் நிறைய இருக்கிறவங்க அசுரர்கள். அவன் நாத்திகர்களா இருப்பா. அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றன. இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. எல்லாம் அந்த இதுல பார்த்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கார் அர்ஜுனா. குருக்ஷேத்திர போரின் விளைவுகளை கிருஷ்ணரிடமிருந்து கேட்ட அர்ஜுனன் மிகவும் தெளிவுற்றார். ஆஹா, ஏன்னா நமக்கே இப்பதானே ஃபியூச்சர். அதனால தானே ஜோசியன் எல்லாம் போயிட்டு நாளைக்கு எப்படி இருப்போம், ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கோட எப்படி இருக்கும், என் பசங்க எல்லாம் நல்லா ஒரு பிளேஸ்ல இருப்பாங்களா, வேலைக்கெல்லாம் போவனா, அந்த மாதிரிலாம் சில பேர்லாம் இருப்பாங்க.
அந்த பக்கம் எல்லாம் போனதே கிடையாது நான். அதனால எனக்கு எவ்ரி மூமெண்ட் இஸ் அ சர்ப்ரைஸ். அதுதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நமக்கு வந்து ஃபியூச்சர் பத்தி தெரியலன்னா என்ன நடக்கிறதோ அது கெட்டதா இருந்தா கூட நமக்கு நிச்சயம் ஆஹா இப்படி வேற பகவான் பிளான் பண்ணிருக்கியா, ஓகே ஓகே இதையும் நம்ம வந்து தாங்கிக்கலாமே அப்படின்னு தோணும். நல்லது வரும்போது ஓ இப்படி எல்லாம் நல்லது நடக்குமா, அந்த மாதிரி எல்லாமே எவ்ரி டே இஸ் அ சர்ப்ரைஸ். ஏன்னா நமக்கு தெரியாது ஃபியூச்சர் என்ன, தெரியாம இருக்கிறது வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு. எனிவே சோ வந்து என்னது, ஆனா இவன் பார்த்துட்டான். இவன் பார்த்ததுனால அவனுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஓஹோ ஃபியூச்சர்ல என்னது நான் ஜெயிக்க தான் போறேன், இவங்க எல்லாம் அழிய போறாங்கன்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரிஞ்சு போயிட்டான் அர்ஜுனனுக்கு. இப்போ மிகவும் அவரை வந்து மிகவும் தெளிவுற்றான். பரமபுருஷ பகவானின் மிக சிறந்த பக்தனும் நண்பனுமான அவன் கிருஷ்ணரால் செய்யப்படும் அனைத்து செயல்களும் சரியானவை என்று கூறுகிறான். பகவான் செய்யறது எல்லாமே அவரோட பிளான் எல்லாமே கரெக்ட் தான். கிருஷ்ணரே பாதுகாப்பாளர், அவரே பக்தர்களின் வந்தனைக்கு உரியவர் மற்றும் அவரே அசுரர்களை அழிப்பவர் என்பதை அர்ஜுனன் உறுதிப்படுத்துகின்றார். அவரது செயல்கள் அனைத்தும் எல்லாருக்கும் நன்மை தருபவை. குருக்ஷேத்திர போர் முடிவு செய்யப்பட்டதிலிருந்து விண்வெளியில் உள்ள பற்பல தேவர்கள், சித்தர்கள், இதர அறிஞர்கள் என அனைவரும் கிருஷ்ணர் அந்த போர்க்களத்தில் இருப்பதால் போரை ஆர்வத்துடன் கவனித்து வருகின்றனர் என்பதை அர்ஜுனன் இங்கே புரிந்து கொண்டான். எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க அவர் என்னதான் எல்லாரும் தெரியும், அதுதான் ஜெயிக்க போறாங்க. இருந்தாலும் எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இறைவனுடைய விஸ்வரூபத்தை அர்ஜுனன் பார்த்த பொழுது தேவர்கள் அதில் ஆனந்தம் அடைந்தனர். தேவர்களுக்கு விஸ்வரூபம் தெரிஞ்சிருக்காது. அர்ஜுனனை பார்த்து என்ன நடக்கிறது அந்த ஒரு சந்தோஷத்தை தான் இருந்திருக்காங்க. ஆனால் பகவான் புகழப்பட்ட போது அசுரர்களாலும் நாத்திகர்களாலும் அதனை பொறுத்து கொள்ள முடியவில்லை. இப்பவே நம்ம தான் பார்த்துருக்கோம். ஒரு நல்லவன் இருக்கான், இன்னும் நம்ம பொலிட்டிக்கல் சீன்ல எல்லாருக்குமே தெரியும், பேர் சொல்லவே வேண்டாம். யாரோ ஒருத்தர் நல்லது பண்றான்னா அவனை புகழ்ந்தா போறோம், வேற எல்லாரும் கூட்டி சேர்ந்து அவனை எப்படி ஒழிக்கணும் அப்படி கங்கணம் கட்டின்னு இருப்பான். இப்போ மாத்திரம் இல்ல, அந்த காலத்திலேயே கிருஷ்ணர் இந்த காலத்திலேயே அவருடைய எகென்ஸ்டா இருந்த நாத்திகர்கள்லாம் இருந்திருக்கா. இன்னைக்கு அப்படிதான், யாரோ ஒருத்தர் நல்லது பண்றான் அவனுக்கு முடிஞ்சா சப்போர்ட் பண்ணலாம், இல்லாட்டா சரி அவன் வழிக்கு பண்ணட்டும்னு விட மாட்டாங்க. அவனுக்கு எப்படி கீழே தள்ளணும், அவனை எப்படி ஜெயிக்க விடாம பண்ணணும், அதுக்கு நம்ம கூட்டணி சேர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் இருக்காங்க. இட்ஸ் இஸ் சோ பேட். இன்னைக்கு அதெல்லாம் நடக்குது. ஆனால் பகவான் புகழப்பட்ட போது அசுரர்களாலும் நாத்திகர்களாலும் அதனை பொறுத்து கொள்ள முடியவில்லை. எல்லாவற்றையும் அழிக்கும் முழு முதற் கடவுளின் கால ரூபத்தை கண்டதால் ஏற்பட்ட இயற்கையான பயத்தால் அவர்கள் ஓடினார். எல்லாம் தெரிஞ்சு அவர்கள் எப்படி அவர்களுக்கு தெரியவே தெரியாது. இது கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கு. கால ரூபத்தை கண்டு இதெல்லாம் அவருக்கு அர்ஜுனனுக்கு தானே தெரிந்தது. அப்ப அதை கண்டு ஓடினார் அப்படின்னா கிருஷ்ணர் பக்தர்களை மட்டுமல்லாது நாத்திகர்களை நடத்தும் முறையும் அர்ஜுனனால் புகழப்படுகின்றது. இறைவனால் செய்யப்படுபவை அனைத்தும் எல்லாருக்கும் நன்மையை தரும் என்பதை அறிந்துள்ள பக்தன் எல்லா சூழ்நிலையிலும் இறைவனை புகழ்கிறான். இது மாத்திரம் நம்ம படிச்சுனா போறோம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா தான் இருக்கு. ஏன்னா சில அவர்கள்லாம் பயந்து ஓடுறாங்க, அவளுக்கு தெரிஞ்சுதா விஸ்வரூபம், அவளுக்கு தெரியலையே, திவ்ய சக்ஷு கொடுக்கலையே. அப்ப அவ ஏன் ஓடினா, அவளுக்கு எப்படி அது எண்டு, அவளோட எண்டுன்னு எப்படி தெரியும்? பட் என்னன்னாக்கா இப்ப தப்பு பண்றேன்னா டெஃபினெட்லி தெரியும் நான் தப்பு பண்றேன். பட் சூழ்நிலை காரணமா தப்பு பண்றேன்னு கொஞ்ச நாள் பாக்கலாம். எனக்கு பொய் சொல்லிதான் பாக்கலாமே, அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுவோமே. கொஞ்சம் திருடிதான் பாக்கலாமே, பொய் சொல்லிதான் பாக்கலாம். ஒரு ஒயிட் லைஸ் தான் சொல்லுவாங்க, கொஞ்சம் என்னடா அப்போ ஒரு பாக்கலாம். இப்போ தெரிஞ்சுட்டே தப்பு பண்றவங்க இருக்காங்க. தெரியும் இதுக்கு வந்து ஒரு அழிவு டெஃபினட்டா இதுக்கு ஒரு பாவ செயல் தான் அப்படின்னு தெரியும். அந்த மாதிரி பண்றவங்க யாருமே 100% நல்லவங்கன்னு கிடையவே கிடையாது. இந்த காலத்துக்கு டெஃபினெட்லி பொருந்தாது. இல்லாட்டா அவன் வந்து முட்டாளாதான் இருக்கும். அவனை வந்து ஒரு சொசைட்டில வந்து மதிக்கவே மாட்டான் அந்த மாதிரி. அப்போ வந்து அவன் கொஞ்சம் பொய், திருடு எல்லாமே உண்டு, எல்லாம் கலப்படமா தான் இருக்கும் அவனுக்கு. ஆனா என்னது கண்டிப்பா தெரியும் இந்த பாவ செயலுக்கு அந்த விளைவு வந்து நான் அனுபவிக்கதான் போறேன் அப்படின்னு. அந்த மாதிரி எடுத்துனா வேணா நம்ம சொல்லலாம். யாரு வந்து இந்த முட்டாள்களை இவங்கெல்லாம் வந்து தெரியும் அழிவு ஒரு வார்டு வந்தாச்சு, இந்த வார்டுல நம்ம நியாயமா உள்ள அவங்களுக்கு வந்து நம்ம ஒத்து போலை, அவளுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணல, வேற ஒரு இடத்துல அணியில தான் இருக்கும், அவ வந்து அநியாயம் அட்டூழியம் எல்லாம் பண்ணிருக்காங்க. அப்ப நம்மளுடைய இது என்னது அவங்களுக்கே தெரிஞ்சு போயிருக்கும் நம்மளுடைய மரணம் வந்து உறுதிதான் அப்படின்னு. அதுதான் இருக்கின்றது. அவ வந்து இதெல்லாம் பார்க்கல. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரே ஒரு டவுட் மாதாஜி, நாத்தியர்கள் அர்ஜுனனால் புகழப்படுகிறதுன்னு வருது இல்ல மாதாஜி? நாத்தியர்களை நடத்தும் முறையும் அர்ஜுனனால் புகழப்படுகிறது அப்படின்னா இது எப்படி மாதாஜி ஏத்துக்கிறது? ஏன்னா பகவான் யாருக்கு சப்போர்ட் பண்றா, இவாள தானே சப்போர்ட் பண்றா. நாத்திகர்கள்ங்கிறது யாரு பகவானுக்கு சப்போர்ட் பண்ணலையோ அவள்லாம் நாத்திகர்கள். இப்ப நம்ம டிவோட்டிஸ் நம்மளாம் என்னது இப்ப எப்ப தெரியும் பகவான் தான் கிரேட்னாக்கா நம்ம பகவானை விட்டுட்டு நம்ம வேற யாரையோ நம்ம பூஜை பண்ணுவோமா? சாரி ஏன் இப்ப இது இங்கேயும் அதே தானே. இப்ப நாத்திகர்கள்ங்கிறது யாரு, எதிரணியில இருக்கிற எல்லாருமே நாத்திகர்கள் தான். அப்படி ஏன்னா கிருஷ்ணா இருக்கிற இடத்துல தானே தாவிண்டு வரணும்.
அப்போ அது ஆப்போசிட் பீமனா இருக்கட்டும், பீஷ்மனா இருக்கட்டும், அவ குலகுருவா இருக்கட்டும், யார் இருந்தாலும் சரி, அவ எல்லாருமே நாத்திகர். சோ நாத்திகர்களை நடத்தும் முறையும் அப்படின்னா என்னது, பக்தர்களை மட்டுமல்லாது நாத்திகர்களை நடத்தும் முறை அர்ஜுனனால் புகழப்படுகின்றது. நாத்திகர்களை நடத்தும் முறை அப்ப கிருஷ்ணன் என்ன அவளை எப்படி நடத்துற, அதான் அவர் அந்த இதுல பாக்குறாரு இல்லையா, அவருடைய பக்தர்களை எல்லாம் காப்பாற்றவும் செய்யறார், நாத்திகர்களை எல்லாம் அழிக்கவும் செய்யறார். இது ரெண்டும் பார்த்துட்டு he feels comfortable. சரி, அப்ப நம்மளை எப்படி காப்பாத்திடுவார், கெட்டவங்களை எல்லாம் அழிஞ்சுதான் போறாங்கன்னு அதை பார்த்து அவன் வந்து என்னது சமாதானப்பட்டுட்டான், நாத்திகர்கள்லாம் அழிந்துதான் போறாங்க அப்படின்னு. ஐ திங்க் யூ ஷுட் டேக் இட் அப் தட். அதுக்கு முன்னாடி ஏதோ கொடுத்துருக்கா காலரூபத்தை, இதெல்லாம் காலரூபத்துல தான் அதெல்லாம் தெரியாது. ஆனால் பகவான் பட்டபோது அசுரர்களாலும் நாத்திகர்களாலும் அதனை பொறுத்து கொள்ள முடியவில்லை. எல்லாவற்றையும் அழிக்கும் முழுமுதற் கடவுளின் கால ரூபத்தை கண்டதா யாரு கண்டான், அர்ஜுனன் மாத்திரம்தான் பார்த்திருக்கணும். அப்புறம் வேணா கொஞ்சம் வேணா என்ன சொல்லலாம், இவர் சஞ்சயன் இன்னும் அவருக்கு அந்த இது கிடைச்சதுனால பாக்கி யாரும் ஒன்னும் பார்க்கல. கண்டதால் ஏற்பட்ட இயற்கையான பயத்தால் காலரூபத்தை கண்டு அது வந்து இயற்கையா அவருக்கு அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் அழியறாங்களான்னு சொல்லி இயற்கையா ஒரு பயம் வருது. ஆனால் என்ன, இஸ் கம்ஃபர்டபிள். யாரு போறாங்க, யாரு அழியறாங்க, யாரு வந்து பகவானுக்கு வந்து நம்பிக்கை இல்லாம அந்த எதிரணியில இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு என்ன அந்த உப்பு தின்னேன் அப்படி என்ற வாட்ஸ்அப்ல பார்த்தேன். அதனாலதான் உப்பு பேட், பிபி எல்லாம் ஏறும், அதனால இது உப்பு எல்லாம் தவிர்த்துடுங்கோ அப்படிங்கிறதுலாம் வந்தது. ஏன்னா நான் ஷோலே டைலாக் எல்லாம் போட்டு அப்படி என்ன உப்பு துரோணா பீஷ்மர் அதானே சொல்றாரு, நான் ராஜாக்கு விசுவாசமா இருக்கேன், அவ வீட்டு உப்பு தின்னு நான் அங்கேயேதான் இருக்கேன், அப்ப நான் வந்து அவங்க தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அங்கேயே தானே இருக்காரு. ஏன் எடுத்து சொல்லலாம் இல்லையா, தப்பு தான், நான் பெரியவனா இருக்கேன், நீங்க பண்றதெல்லாம் தப்புன்னு சொல்லணும், நீங்க எல்லாம் பண்றதா அப்படின்னு சொல்லணும். அவர் வாயை மூடிட்டு இருந்தார். அதுக்குதான் அவர் அப்ப என்ன சொல்றாருன்னா, அதுக்கு இது போட்டிருந்தது, நான் வந்து யாருடைய வீட்டு சாப்பாடு சாப்பிட்டேன், எல்லாம் தப்பு பண்றவங்க வீட்டு சாப்பாடு சாப்பிட்டதுனால என்னோட புத்தியும் அந்த மாதிரி ஆயிடுது. அந்த இதுல நான் சொல்றேன். அப்ப என்னோட இப்ப அந்த அம்பு படிக்கல் படுக்கும் போது என்னோட இதெல்லாம் போயிடுது, இந்த கெட்ட ரத்தம் எல்லாம் போய் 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 இப்ப எனக்கு ஒரு சொந்த இது வந்துடுது, கிருஷ்ணருக்கு பண்ணி நான் மீட் பண்ணிருக்கேன். இப்ப என்னோட உடம்புல இருக்கிற எவ்வளவு ரத்தம் இருக்கோ அது வந்து நல்ல ரத்தம். இவ்வளவு நாளா என்ன சாப்பிட்டுன்றது, அதனாலதான் சாப்பிடும் போது இது கிருஷ்ண இது என்னது பிரசாதம் நைவேத்தியத்தை தான் சாப்பிடணும். அது அந்த ஒரு டாபிக்ல படிச்சது. கிருஷ்ண நைவேத்தியம் அது சாப்பிடும்போது என்னன்னாக்கா உள்ள சித்தம் எல்லாம் சித்த சுத்தி சொல்லுவாங்க இல்லையா, எல்லாமே சுத்தியாகும். ஆனா ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிடுறோம், யாரு கண்டவா இது கூப்பிடுறா அங்க போய் சாப்பிடுறோம், இல்ல ஹோட்டல்ல சாப்பிடுறோம், எப்படி எங்க தொடர்ந்து என்னத்தை போடுறான்னு நக்கிண்டு டேஸ்ட் பார்த்துன்னு பண்றானா, பகவான் ஆஃபர் ஒன்றும் தெரியாது. கிச்சன்லாம் நம்ம கண் முன்னாடி தெரியவே தெரியாது, எங்கேயோ இருக்கும். சோ அவளோட அந்த இதெல்லாம் தான் நமக்கு வரும், இந்த சுபாவம் எல்லாம் தான் வரும். அப்ப நம்ம வந்து அவள மாதிரியே பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. சோ அந்த ரிலேஷன் அந்த ஒரு டாபிக்ல வச்சு இந்த மாதிரி எழுதினா அவர் வந்து துரோணாச்சாரியார் அப்படி சொல்றார், நான் வந்து அம்பு படிக்கல படுத்துருக்கேன், கெட்ட ரத்தம் எல்லாம் அவ சாப்பாடு சாப்பிட்டு என்னெல்லாம் அவ பேசி அவ என்னெல்லாம் பண்றாங்க அதையே உள்ள ஊறிப்படுத்து. அப்ப என்ன தப்பு பண்ணா தடுத்து நிறுத்தக்கூடக்கூடிய அந்த இது கூட எங்கிட்ட இல்லாம போயிடுச்சு. though I know everything was going bad, but அதை வந்து எடுத்து சொல்ல முடியாம நான் வந்து அந்த மாதிரி இருந்தேன். இப்ப வந்து நான் அம்பு படிக்கல் படுக்கும்போது எல்லா ரத்தமும் போய் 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 இருக்கிற எஞ்சி இருக்கிற ரத்தம் எனக்கு பியோர் ரத்தம் தான் இருக்கு. இப்ப நான் ரியலைஸ் வந்து இல்லை, நான் பண்ணினது தப்புன்னு நானே ரியலைஸ் பண்றேன். நல்லா இந்த மாதிரி டிட்பிட்ஸ் எல்லாம் படிச்சுட்டே இருந்தேன்னா நிறைய உங்களுக்கு தெரியும். சோ இதுல நீங்க கேட்டது என்னன்னா, அப்பா பக்தர்களை மட்டுமல்லாது நாத்திகர்களால் நடத்தும் முறை, நாத்திகர்களை எப்படி நடத்துறாரு, அவெல்லாம் அழிஞ்சு போறதுக்கு தான் வாயில போறாரு. இது மாதிரி பார்த்தோம், எல்லாம் அவர் வாய் நெருப்புல வந்து எல்லாம் வந்து புசி இது கெட் பர்ன்ட் அந்த மாதிரி. சோ அந்த முறையும் அர்ஜுனால புகழப்படுகிறது. மீன்ஸ் அவெல்லாம் இறந்துதானே போறாங்க இல்லையா, கன்ஃபர்ம்டு. அப்ப நாத்திகர்கள்லாம் போயிடுவாங்க, அந்த ஒரு கன்ஃபர்மேஷன். இறைவனால் செய்யப்படுபவை அனைத்தும் எல்லாருக்கும் நன்மையை தரும். அவங்க இறக்குறதும் நன்மைதான், நம்மளை வந்து வாழ வைக்கிறதும் நன்மைதான் என்பதை அறிந்துள்ள பக்தன் எல்லா சூழ்நிலையும் இறைவனை புகழ்கிறான். ஏன்னா அவருக்கு தெரியும் யாரை அழிக்கணும் யாரை வைக்கணும். ஜானி மாதாஜி படி. மாதாஜி கீதா மாதாஜி கீதா மாதாஜி படிக்கணும். கீதா மாதா சாரி அது நீங்க உங்க பேர் முதல்ல வந்துட்டேன்னா நீங்க அன்மியூட் பண்ணிருக்க இல்லையா. எல்லாரும் மியூட்ல இருங்க. ஒண்ணு கீதா மாதாஜி படிங்க. ஆர்டர் ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிட்ட மாதாஜி, படிட்டங்களா? கஸ்மாச் தேன நமரேன் மகாத்மன் கரியச பிராமினோ அப்யாதி கர்த்தே அனந்த தேவேஷ ஜெகநிவாஷ துவம் அக்ஷரம்
சத் அசத் தத் பரம் யத். கஸ்மாத் ஏன், ச மேலும், தே உம்மிடம், நா இல்லை, நமரேன் தக்க வணக்கங்களை சமர்ப்பிக்க, மகா ஆத்மன் மிக பெரியவரே, கரியஷே சிறந்தவரே, பிராமண பிரம்மாவை விட அபி இருந்தும், ஆதி கர்த்தே முதல் படைப்பாளிகளுக்கு, அனந்த எல்லையற்ற தேவ இஷே தேவர்களின் தேவரே, ஜெகத் நிவாச அகிலத்தின் அடைக்கலமே, துவம் நீங்கள், அக்ஷரம் அழிவற்ற, சத் அசத் காரணம் விளைவு, சத் பரம் பரமமான, யத் ஏனெனில், மகாத்மாவே பிரம்மாவிட சிறந்தவரே, நீங்கள் ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்துக்கு அப்பாற்பட்டவர். பொருளுரை. இத்தகைய பிரார்த்தனையின் மூலம் கிருஷ்ணரை அனைவராலும் வழிபடப்பட வேண்டியவர் என்பதை அர்ஜுனன் குறிப்பிடுகின்றான். அவர் எங்கும் பரவியுள்ளார், எல்லா ஆத்மாக்களின் ஆத்மா விளங்குகிறார். அர்ஜுனன் கிருஷ்ணரை மகாத்மா, மிகவும் தாராள மனப்பான்மையுடன் உடையவர் என்றும் எல்லையற்றவர் என்றும் அழைக்கிறான். அனந்த என்ற சொல் முழுமுத கடவுளின் ஆதிக்கத்தாலும் சக்தியாலும் காணப்படாதது எதுவும் இல்லை என்பதை குறிப்பிடப்படுகிறது. தேவேஷ என்றால் அவரே எல்லா தேவர்களையும் கட்டுப்படுத்துபவர் என்றும் எல்லாவற்றையும் விட உயர்ந்தவர் என்றும் பொருள். அவரே முழு உலகத்திற்கும் அடைக்கலம் ஆவார். கிருஷ்ணரை விட சிறந்தவர் யாரும் இல்லை என்பதால் எல்லா சித்தர்களும் சக்தி வாய்ந்த தேவர்களும் தங்களது மரியாதை கலந்த வணக்கங்களை அவருக்கு சமர்ப்பிப்பது பொருத்தமாக இருக்கும் என்று அர்ஜுனன் எண்ணுகின்றான். அதிலும் முக்கியமாக கிருஷ்ணர் பிரம்மாவை உயர்ந்தவர் என்று குறிப்பிடுகின்றான். ஏனெனில் பிரம்மாவை படைத்தவர் அவரே. பிரம்மா கிருஷ்ணன் ஓர் அங்க விரிவாங்க கர்ப்போதகசாயி விஷ்ணுவின் தொப்புள் கொடியிலிருந்து உருவான தாமரையில் பிறந்தவர். எனவே பிரம்மாவும் பிரம்மனிலிருந்து பிறந்த சிவபெருமானும் மற்றும் இதர தேவர்கள் அனைவரும் தத்தமது மரியாதை கலந்த வணக்கங்களை அவருக்கு சமர்ப்பிக்க வேண்டும். சிவபெருமான், பிரம்மா மற்றும் இதர சக்தி வாய்ந்த தேவர்களால் பகவான் வணங்கப்படுகிறார் என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. அக்ஷரம் என்ற சொல் மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இந்த ஜட படைப்பிற்கு அழிவிற்கு உட்பட்டது. ஆனால் இறைவன் இந்த ஜட படைப்பிற்கு மேம்பட்டவர். அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணம் என்பதால் ஜட இயற்கைக்குள் இருக்கும் கட்டுண்டு ஆத்மாக்கள் மட்டுமின்றி மொத்த ஜட தோற்றத்தையும் விட அவர் உயர்ந்தவர். எனவே எல்லாவற்றிலும் சிறந்த அவரே முழுமுத கடவுள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அவர் என்ன சொல்றாரு? ஹரே கிருஷ்ண மாதாஜி. யார் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மகாத்மாவே பிரம்மாவை விட சிறந்தவரே. நேச்சுரலி பிரம்மாவிட்டே தான் நம்ம வந்திருக்கோம். பட் பிரம்மாவை படைத்தவரே கிருஷ்ணர் தானே. சோ மகாத்மாவே பிரம்மாவை விட சிறந்தவரே அப்படின்னு புகழ்த்தி தள்ளுறார். நீங்களே ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? அவங்களும் தான் பண்றாங்க, சிவனும் பண்றாரு. ஏன்னா எல்லாரும் அதுக்கப்புறம் பிறந்தவர்கள் தான். பிறந்தவர்கள்னா தோன்றினவர்கள். ஆனா முதல்ல யாரு? கிருஷ்ணர் தான். எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். அவருக்கெல்லாம் இந்த ஜடம், அவர் நம்ம மெட்டீரியல் மேட் பாடியில நமக்கு அவருக்கு அந்த மாதிரி கிடையாது. அதுக்கும் அப்பாற்பட்டவர். ஓகே, இதுல என்ன பிரபுபாத என்ன சொல்லியிருக்காரு? இத்தகைய பிரார்த்தனையின் மூலம் கிருஷ்ணரே அனைவராலும் வழிபட வேண்டியவர் என்பதை அர்ஜுனன் குறிப்பிடுகின்றான். நம்ம இஸ்காலம் அதுதானே சொல்றோம் இல்லையா? கிருஷ்ணர் தான் எல்லாத்துக்கும் மேலானவர் சொல்றோம். சோ அதை திரும்பி அது ஆணித்தரமா அவர் சொல்லி ப்ரூவ் பண்றார். அவர் தான், கிருஷ்ணரை தான் அனைவராலும் வழிபட வேண்டியவர் என்பதை அர்ஜுனன் குறிப்பிடுகின்றார். அவர் எங்கும் பரவியுள்ளார், எல்லா ஆத்மாக்களின் ஆத்மாவாக விளங்குகிறார். பரமாத்மாவா எல்லாருடைய ஹிருதயத்திலும் இருக்காரே, அந்த மாதிரி இருக்கார். அர்ஜுனன் கிருஷ்ணரை மகாத்மா, மிகவும் தாராள மனப்பான்மை உடையவர் என்றும் எல்லையற்றவர் என்றும் அழைக்கிறார். அனந்த அப்படின்னா எனக்கு எண்டே கிடையாது. என்னும் சொல் முழுமுதற் கடவுளின் ஆதிக்கத்தாலும் சக்தியாலும் கவரப்படாதது எதுவும் இல்லை என்பதை குறிக்கிறது. அனந்த என்னும் சொல் முழுமுதற் கடவுளின் ஆதிக்கத்தால், அவர் என்னெல்லாம் செய்யறாரோ அவரோட சக்தியாலும் அதெல்லாம் கவரப்பட முடியாத அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எதுவும் இல்லை என்பதை குறிக்கின்றது.
ஒரு நிமிஷம். அனந்த என்று சொல் முழுமுதற் கடவுளின் ஆதிக்கத்தாலும் சக்தியாலும் கவரப்படாதது எதுவும் இல்லை. எங்கதான் பகவானுடைய சக்தி இல்லாம இருக்கு, எங்கதான் பகவானுடைய ஆதிக்கம் இல்லாம இருக்கு, எல்லாமே பகவானாலதான் படைக்கப்பட்டது. அனந்த தான் தட் மீன்ஸ் இட் இஸ் நெவர் எண்டிங். எல்லா இடத்துலயும் அவர் பரவி இருக்கார். அனந்தனா நெவர் எண்டிங். அனந்தனாக்கா ஆதி இல்லாதவன் அந்தம் இல்லாதவன் அனந்த அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கேன் நானு. இது கொஞ்சம் வேற மாதிரி சொல்றாரு. இல்ல அன் எண்டிங் தான். அதுல இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன். அன்எண்டிங், ஒரு எண்டு கிடையாது அவருக்கு, வந்து ஸ்டார்டும் கிடையாது எண்டும் கிடையாது. பட் அனந்தனாக்க என்னது எண்ட் இல்லாதவன். அப்ப இதுல என்ன சொல்லியிருக்க, முழுமுதற் கடவுளின் ஆதிக்கம், அவர் என்னெல்லாம் கிரியேட் பண்ணியிருக்காரு, இங்கெல்லாம் ஆதிக்கம் செலுத்திருக்காரு, எல்லா இடத்துலயும் இருக்காரு. அது இல்லாத ஒரு இடம் கிடையாது. அவரோட சக்தி எல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் அவருடைய சக்தி இருக்கு, அதுல கவரப்படாதது எதுவும் இல்லை அப்படின்னு இன்டைரக்டா அந்த மாதிரி சொல்லி, இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் வே ஆஃப் எக்ஸ்பிளனேஷன் என்பதை குறிக்கின்றது. தெய்வேஷ என்றால் எல்லா தேவர்களையும் கட்டுப்படுத்துபவர் என்றும் தேவ ஈஷ இல்லையா, பகவான் எல்லா தேவர்களையும் கட்டுப்படுத்துபவர் என்றும் எல்லோரையும் விட உயர்ந்தவர் என்றும் பொருள். அவரே முழு உலகத்திற்கும் அடைக்கலமா. சில வேர்ட்ஸ் எல்லாம் எப்படின்னாக்கா கான்டெக்சுவல் மீனிங் எடுத்துக்கணும் மாதாஜி. எல்லாம் ஒரே இது மீனிங் எடுத்துன்னு போக முடியாது இல்லையா. இப்ப கான்டெக்ஸ்ட பார்த்து அந்த மீனிங் வந்து அது போல பொருத்தி வந்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கும். ஆக்சுவல் மீனிங் அனந்த இஸ் டிஃப்ரெண்ட். ஆனா இது இந்த கான்டெக்ஸ்க்கு இதுவும் பொருந்தும் அந்த மாதிரி. சோ எல்லோரையும் விட உயர்ந்தவர் என்றும், இப்போ எல்லோரையுமே உயர்ந்தவர்னா என்ன அர்த்தம், ஹைட்லியா அந்த மாதிரி கிடையாது. குவாலிட்டி, அவருடைய அந்த ஒரு கேரக்டர்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் தான் உயர்ந்தவர். நம்ம இந்த ஒரு வேர்டு பார்த்தோம், உயர்ந்தவர் அப்படின்னா என்னது, சில பேர் வந்து மேல் மாடியில இருக்கான் அவன் வந்து உயர்ந்துட்டான், அப்புறம் இந்த குழந்தைகள் எல்லாம் உயர்ந்துட்டா அப்படிங்கும், ஏன்னா அவங்க ஹைட் வச்சுட்டான்னு. சோ அந்த உயர்ந்தவர் நம்ம வந்து ஒரு கான்டெக்ட் பார்த்து நம்ம அந்த உயர்ந்தவரோட பேரு, இப்ப பகவானுக்கு உயர்ந்தவர் அவர் தான் கிரேட், அந்த கிரேட்டுக்கும் அதுதான் நம்ம சொல்லுவோம். சோ அந்த மாதிரி ஒரு வேர்டுக்கு வந்து கான்டெக்சுவல் மீனிங் என்றும் பொருள். அவரே முழு உலகத்திற்கும் அடைக்கலமாவார். கிருஷ்ணரை விட சிறந்தவர்கள் யாரும் இல்லை என்பதால் எல்லா சித்தர்களும் சக்தி வாய்ந்த தேவர்களும் தங்களது மரியாதை கலந்த வணக்கங்களை அவருக்கு சமர்ப்பிப்பது பொருத்தமாக இருக்கும் என்று அர்ஜுனன் எண்ணுகிறார். எல்லாரும் அதனால தான் உங்களை வந்து நமஸ்காரம் பண்ணி உங்களை வந்து தொழுது இது பண்றாங்க அர்ஜுனன் என்கிறார். அதில முக்கியமாக கிருஷ்ணா பிரம்மாவை விட உயர்ந்தவர் என்று குறிப்பிடுகிறான். ஏனெனில் அது தெரியுமே, பிரம்மாவை படைத்தவர் யாரு, அவர். நம்மெல்லாம் பிரம்மாட்டின்னு வந்திருக்கோம். பட் அது மெயினா என்ன, இப்ப நம்ம அந்த இது ஸ்கூல் எக்ஸாம்பிள் இப்ப குழந்தைன்னு சொல்லுவேன், ஒரு பிரின்சிபல், அதுக்கு கீழே நம்ம வந்து என்னது ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட் இருக்கும், அப்புறம் பிரைமரி இன்சார்ஜ், அதுக்கப்புறம் ஹெட் ஆஃப் த எல்லாமே இருக்கும். அப்புறம் தான் நமக்கு கிளாஸ்ல ஒரு டீச்சர்னு இருப்பாங்க. பட் நமக்கு வந்து இப்ப என்னன்னா அந்த டீச்சர் தான் எல்லாமே அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கோம். பட் அவருக்கு மேல ஒரு இது என்னது ஒரு சம் ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட், பிரைமரி இன்சார்ஜ், செகண்டரி இன்சார்ஜ், அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. சோ அப்ப நமக்கு என்ன, பிரம்மா நம்மளை படைத்தவர், அப்ப அவர் தான் வந்து எல்லாமே அப்படின்னு நினைக்கிறோம். பட் பிரம்மாவே படைத்த கிருஷ்ணா இருக்கார். சோ அவரை விட உயர்ந்தவர் கிருஷ்ணர். பிரம்மா வந்து அவருக்கு வணக்கம் செலுத்துறதுல ஒண்ணும் தப்பு கிடையாது, அந்த மாதிரி சொல்றார் அர்ஜுனன். ஏனென்ன பிரம்மாவை படைத்தவர் அவரை. பிரம்மா கிருஷ்ணரின் ஒரு அங்க விரிவாகிய கர்ப்போதகசாயி விஷ்ணுவின் தொப்புள் கொடியிலிருந்து உருவான தாமரையில் பிறந்தவர். பார்த்தோம் இல்லையா, கர்ப்போதகசாயி விஷ்ணுவோட தாமரை தொப்புல இருந்து வந்த தாமரையில தான் இவரை பிரம்மாவே பிறந்தார். சிவன் எங்க இருந்து பிறந்தார், எனவே பிரம்மாவும் பிரம்மாவிலிருந்து பிறந்த சிவபெருமானவர்னு நெற்றியிலிருந்து பிறந்தார் அப்படின்னு போட்டிருந்தார். பிறந்த சிவபெருமானும் மற்றும் இதர தேவர்கள் அனைவரும் தத்தமது மரியாதை கலந்த வணக்கங்களை அவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஏன்னா கிருஷ்ணர்கிட்ட இருந்தா எல்லாருமே வந்திருக்காங்க. சிவபெருமான் பிரம்மா மற்றும் இதர சக்தி வாய்ந்த தேவர்களால் பகவான் வணங்கப்படுகிறார் என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. அக்ஷரம் அப்படின்னு வந்து மிகவும் முக்கியமானது. ஏனெனில் அது ஜடப்படைப்பை அழிவிற்கு உட்பட்டது. க்ஷரம்னா அழிக்கப்படுவது, அக்ஷரம்னா அழிக்கப்படாதது. ஏனெனில் இந்த ஜடப்படைப்பு அழிவிற்கு உட்பட்டது. ஆனால் இறைவன் இந்த படைப்பிற்கு மேம்பட்டவர். அவருடைய உலகமும் அழியாது, அவரும் வந்து அழிந்து போறது கிடையாது. சோ ஹீஸ் அக்ஷரம், அதனால அவருக்கு அக்ஷரம்னு பேர். அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணம். எனிதிங் இஸ் ஹேப்பனிங், அதுக்கு யாரு பொறுப்பு, அவர் தான். கிருஷ்ணராலதான் இதெல்லாம் நடக்குது. காரணங்களுக்கும் காரணம் என்பதால் ஜட இயற்கைக்குள் இருக்கும் கட்டுண்ட ஆத்மாக்கள், நம்மள மாதிரி உள்ள ஆத்மாக்கள் மட்டுமின்றி நம்ம மாத்திரம் இல்ல, மொத்த ஜட தோற்றத்தையும் விட அவர் உயர்ந்தவர். எனவே எல்லாவற்றிலும் சிறந்த அவரை முழுமுதற் கடவுள் தான் புகழ்த்தி தள்ளுறாரு. எஸ், இப்ப படிங்க ஜானி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. त्वम् आदिदेव पुरुष पुराण त्वम् अस्य विश्वस्य परं निधानं वेदासि वेद्यं च परं च धाम त्वया ततं विश्वमनन्तरूप त्वं நீர் ஆதி தேவா ஆதிதேவர் புருஷர் புராண பழையவர். துவம் நீர்
அஸ்ய இந்த விஸ்வசிய அகிலத்தின் பரமான நிதானம் அடைக்கலம் வேத்தா அறிபவர், அசி நீர் வேத்தியம் அறியப்படுபவர், ச மேலும் பரமமான, ச மேலும் தாம அடைக்கலம், துவயா உம்மால் ததம் நுழையப்பட்டு, விஸ்வம் அகிலம் அனந்த ரூப எல்லையற்ற ரூபமே. நீரே ஆதிதேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. எல்லையற்ற ரூபமே. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர். பொருளுரை. அனைத்துக்கும் முழுமுதற் கடவுளை சார்ந்துள்ளதால் அவரே அனைத்திற்கும் இறுதி அடைக்கலம். நிதானம் என்றால் பிரம்ம ஜோதி உட்பட அனைத்துமே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரையே சார்ந்துள்ளது என்று பொருள். இவ்வுலகில் நடப்பவை அனைத்தும் அறிந்தவர் அவரே. மேலும் அறிவிற்கு ஏதேனும் முடிவு இருந்தால் அவரே அவ்வெல்லா அறிவின் இறுதியான ஆவார். எனவே அறிபவரும் அறியப்பட வேண்டியவரும் அவரே. எங்கும் பரவி இருப்பதால் அவரே அறிவின் இலக்கு. அவரே ஆன்மீக உலகிற்கு காரணம் என்பதால் அவர் பரமமானவர். தெய்வீக உலகின் தலை சிறந்த நபரும் அவரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க இப்ப நான் படிக்கும்போது நினைவு வரும், நீர்னு வருது இல்லையா நம்ம தமிழ்ல. நீர்னா என்ன அர்த்தம்? தண்ணியும். தண்ணின்னு தான் நினைச்சேன் நான் ஒரு நிமிஷம். எப்பவுமே எனக்கு தோணும், இப்ப இதுல கூட நம்மளோட தமிழ்லயே நிறைய இருக்கு இந்த மாதிரி நீர். ஆனா இதுக்கு ஒண்ணு நீங்கள்ங்கிறதுக்கும் வந்து பியோர் சுத்த தமிழ்ல நீர்னா வரும், வேற வழியே கிடையாது, போட்டுதான் ஆகும். சோ கான்டெக்சுவல். அப்புறம் இந்த இதுவும் ஒரே நீங்க இப்ப படிக்கும்போது பார்த்தேன், அசி இந்த வரும்போது துவம்னா நீங்க தான் கரெக்ட், நீங்கள். அசினாலும் நீங்கள் தானும். சோ அக்கார்டிங்லி துவம் வர இடத்துல துவம் போட்டுடலாம், அசிங்கிற இடத்துல அசி போடுவாங்க. துவயாவும் அதே போல உங்களால், உன்னிடம், உன்னை, நீ, அப்புறம் என்ன நீங்கள், அந்த மாதிரி எல்லாம் இருக்கே. சோ அந்த மாதிரி ஒரு கிராமட்டிக்கல். எஸ், இங்க கரெக்டா போட்டிருக்காங்க. அனந்த ரூபனாக்கா எல்லையற்ற ரூபம், இது கரெக்டா போட்டிருக்காங்க. கரெக்ட்னா ஆக்சுவல் என்ன மீனிங் உண்டோ அது போட்டிருக்காங்க. எஸ். அப்ப நீரே ஆதிதேவன் பொழுத்தி தள்ளிண்டே இருக்காரு. நீரே ஆதிதேவர். ஆதிதேவர்னா என்ன? ஸ்டார்டிங்ல இருந்தே நீங்க தான் இருக்கீங்க. ஆதினா ஆதி, அந்தம், அந்தம்னா லாஸ்ட், எண்டு. அனந்தம் எண்டு இல்லாதவர். அந்தம்னா எண்டு, அனந்தனா வித்தவுட் எண்டு. ஆதினா ஸ்டார்டிங். அப்ப என்ன நீங்க முதல் அங்கேருந்து இருக்கீங்க. புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம். எல்லாருக்கும் எங்க போய் சேரணும்? அவர் தான். அந்த அவரோட அடைக்கலத்துல தான் போகணும். அனைத்தையும் அறிந்தவரும், எல்லாம் தெரியும் அவருக்கு, அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீயே. பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னதை அடைக்கலம் நீரே. எல்லையற்ற ரூபமே. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ள எல்லா இடத்துலயும் நீங்க தான் பரவி இருக்கீங்கன்னு அவர் வந்து, இதுதான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் வந்து அப்படி புகழ்த்தர மாத்திரம் இல்ல, அவர் பார்த்ததை அனுபவிச்சு அவர் வந்து சொல்லிட்டு இருக்கார். அனைத்து முழுமுதற் கடவுளை சார்ந்துள்ளதால் அவரே அனைத்திற்கும் இறுதி அடைக்கலம். நிதானம் என்றால் பிரம்மஜோதி உட்பட. ஹரே கிருஷ்ணா. வாய்ஸ் பிரேக் ஆகுதா மாதாஜி? ஆமா மாதாஜி, பிரேக் ஆகுதுங்க மாதாஜி. மெசேஜ் வந்தது எனக்கு. அனைத்து முழுமுதற் கடவுளை சார்ந்துள்ளதால் அவரே அனைத்திற்கும் இறுதி அடைக்கலம். எல்லாமே அவர்கிட்ட தான் வந்திருக்கு. சோ அப்ப நமக்கு யாரோட இது என்னது ஹெட், who is the head, அவரை தான் நம்ம சார்ந்திருக்கோம் இல்லையா? சோ அந்த இறுதி அடைக்கலம் என்ன, அவரை தான் நம்ம போய் சேரணும். நிதானம் என்றால் பிரம்மஜோதி உட்பட அனைத்துமே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரையே சார்ந்துள்ளன என்று பொருள். நமக்கு ஆக்சுவலி நிதானம் என்று வந்திருக்கு. நிதானம் அடைக்கலம். ஓகே, அடைக்கலம் போட்டு விஸ்வசிய பரம் நிதானம். எல்லாம் ஃபுல் ஆல் ஓவர் த வேர்ல்டுல என்னெல்லாம் இருக்கோ எல்லாம் உங்ககிட்டதான் அடைக்கலம் வருது அப்படின்னு. நம்ம தமிழ் நிதானமா போ, மெதுவா போ. அப்ப அது ஏதாவது ரிலேட்டடோ பார்த்தேன். சரி, இங்க படிச்சேன். அனைத்துமே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரையே சார்ந்துள்ளன என்று பொருள். இவ்வுலகில் நடப்பவை அனைத்தையும் அறிந்தவர் அவரே. எல்லாரோட விதயத்திலும் இருக்கிறதுனால அவருக்கே எல்லாரோட உயிர் வாழிய பத்தியும் தெரியும், ஜடத்தை பத்தியும் தெரியும், எல்லாமே அவருக்கு வந்து தெரியும். அவரே மேலும் அறிவிற்கு ஏதேனும் முடிவு இருந்தால் அவரே அவ்வெல்லா அறிவின் இறுதியாவார். ஏதாவது வந்து ஒரு அறிவு இதோட ஆச்சு, இதோட நாலேஜ் எல்லாம் முடிஞ்சு வச்சோன்னா அந்த கடைசி நாலேஜ் என்னதோ அதுவும் வந்து அவர் தான். அதுல அவருக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது. எனவே அறிபவரும் அறியப்பட வேண்டியவரும் அவரே. இப்பதான் அந்த வேதம் எல்லாம் படிக்கிறோம்னாக்கா அந்த வேதத்துல யாரு எழுதியிருக்காங்களோ அவர் தான் சொல்லி இந்த முனிவர்களா எழுதியிருக்காங்க. அதை என்ன எதை பத்தி எழுதியிருக்கா? அவரை பத்தி தான் எழுதியிருக்கா. கடவுளோட எப்படி எல்லாம் கடவுள் போய் சேரணும், என்னெல்லாம் செய்யணும் அப்படி. ஓகே, அதெல்லாம் அதை ஃபாலோ பண்ணா எங்க போய் சேரணும்? அவரை தான் போய் சேரணும். எங்க பார்த்தாலும் சுத்தி அவரே சொல்லியிருக்காரு. அவரை பத்தி தான் படிக்கிறோம். அது பண்ணி முடிச்சா எங்க போகிறோம்? அவரோட அடைக்கலத்துக்கு தான் போகிறோம். அந்த மாதிரி
சோ எங்கும் பரவி இருப்பதால் அவரே அறிவின் இலக்கு, அவரே ஆன்மீக உலகிற்கான காரணம் என்பதால் அவர் பரமமானவர், தெய்வீக உலகின் தலை சிறந்த நம்பரும் அவரே. இது ஒண்ணு படிச்சிருங்க மாதாஜி, ரொம்ப சின்னதா இருக்கு. இதையும் ஹரே படிச்சு கிருஷ்ணா மாதாஜி. வாயுர்யமோ வாயுர்யமோக்னிர்வர் வருண சசாங்க பிரஜாபதிஸ்வம் பிரபிதாமஹश्च நமோ நமஸ்தே சுசஹஸ்ர கிருத்வ புனश्च பூயோ விநமோ நமஸ்தே. வாயு வாயு, யம யமன், அக்னி அக்னி, வருண வருணன், சச அங்க சந்திரன், பிரஜாபதி பிரம்மா, துவம் நீர், பிரபிதாமக பிதாமகரின் தந்தை, ச மேலும், நம எனது வணக்கங்கள், நம மீண்டும் எனது வணக்கங்கள், தே உமக்கு, அஸ்து இருக்கட்டும், சஹஸ்ர கிருத்வ 1000 முறைகள், புன ச மீண்டும், பூய மீண்டும், அபி கூட, நம எனது வணக்கங்கள், நம தே உமக்கு எனது வணக்கங்கள். நீரே வாயு, நீரே யமன், நீரே அக்னி, நீரே வருணன், நீரே சந்திரன், முதல் உயிர்வாழியான பிரம்மாவும் நீரே, அந்த பிதாமகரின் தந்தையும் நீரே. எனவே எனது மரியாதை கலந்த வணக்கங்களை உமது 1000 முறைகள் மீண்டும் மீண்டும் நான் சமர்ப்பிக்கின்றேன். பொருளுரை, எங்கும் நிறைந்திருக்கும் காற்று எல்லா தேவர்களையும் விட மிகவும் முக்கியமான பிரதிநிதி என்பதால் இறைவன் இங்கு வாயு என்று அழைக்கப்படுகிறார். மேலும் கிருஷ்ணரை அர்ஜுனன் பிதாமகரின் தந்தை என்றும் அழைக்கின்றான். ஏனெனில் அவரே பிரபஞ்சத்தின் முதல் உயிர்வாழியான பிரம்மாவின் தந்தையாவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்னது அவரே வாயு, அதேதான் இப்ப நாம் படிச்சதேதான். எங்கும் நிறைந்திருக்கும் காற்று, காற்று இல்லாத இடம் உண்டா? இல்லை. அப்ப அந்த மாதிரி காற்று எல்லா தேவர்களையும் விட மிகவும் முக்கியமான பிரதிநிதி என்பதால் இது நம்ம பஞ்சபூதங்களை பார்த்தா காற்று இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி அதே போல என்பதால் இறைவன் இங்கு வாயு என்று, அப்ப அந்த மாதிரி ஒரு இதுக்கு எனக்கு எது ரொம்ப இம்பார்ட்டன்டோ அதுக்கு பகவான் அதுல இருக்கார். இறைவன் இங்கு வாயு என்று அழைக்கப்படுகிறார். மேலும் கிருஷ்ணரே அர்ஜுனன் பிரபிதாமகன் தந்தையுடைய அப்பா, பிதாமகனின் பிதாமகன் இல்ல பிதாமகன்னாக்கா தாத்தாவுடைய அப்பா, மகன், பிதா, பிதாமகா, பிரபிதாமகா, அப்படி. அப்போ தாத்தாவுடைய அப்பா, உள்ள தாத்தா, பிதாமகனின் தந்தை என்றும் அழைக்கப்படுகிறார். ஏனெனில் அவரே பிரபஞ்சத்தின் முதல் உயிர்வாழியான பிரம்மாவின் தந்தை ஆவார். பிரம்மாங்கிறதே யாரு? நம்மளுடைய பிதா. ஆனா இவர் என்ன சொல்றாரு? நானே உங்களுக்கு சீட் கிவிங் ஃபாதர் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா இவர் தந்தைக்கும் ஒரு தந்தை. அடுத்தது யார் மாதாஜி? ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம புரஸ்தாத் தத ப்ருதுஜஸ்தே நமோஸ்து தேத சர்வதேவ சர்வ அனந்த வீர்யாமித விக்ரமஸ்வம் சர்வம் சமப்னோசி ததோசி சர்வேஷு சர்வக. நம வணங்குகின்றேன். புரஸ்தாத் முன்னிருந்து, அத மேலும், பின்னிருந்து, தே உம்மை, நம அஸ்து நான் எனது வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். தே உமக்கு, சர்வத எல்லா திக்குகளில் இருந்தும், ஏவ உண்மையில், சர்வ ஏனெனில் நீரே எல்லாம், அனந்த வீரிய எல்லையற்ற சக்தி, அமித விக்ரம் எல்லையற்ற வலிமை, துவம் நீர், சர்வம் எல்லாம். ஹரே கிருஷ்ணா. சமோப்னோசி நிறைசி. மாதாஜி என்னாச்சு? சத்தம் கேட்கல நடுவுல. இது என்னோடதான் நெட்டு போயிட்டா இல்ல உங்களோட கேட்கலையா? சமாப்னோஷி நீங்களே. மாதாஜி ஒன்னும் இல்ல, படிங்க பேசுறது கேக்குதுங்களா மாதாஜி? கேட்கல, படிங்க. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அசி ஹரே கிருஷ்ணா. சர்வக எல்லாம் படிச்சுட்டா? ஹரே கிருஷ்ணா. அசி நீங்களே. மாதாஜி கேக்குதுங்களா? இப்ப கேட்கல, படிங்க. அசி நீங்களே, சர்வ எல்லாம். மொழிபெயர்ப்பு. முன்னிருந்தும் பின்னிருந்தும் எல்லா திக்குகளில் இருந்தும் உமக்கு வணக்கங்கள். எல்லையற்ற சக்தியே, எல்லையற்ற வலிமையின் இறைவன் நீரே. தாங்கள் எங்கும் பரவி இருப்பதால் நீரே எல்லாம். பொருளுரை.
தனது நண்பரான கிருஷ்ணரின் மீதான அன்பு பரவத்தினால் அர்ஜுனன் அவருக்கு எல்லா திக்குகளில் இருந்தும் வணக்கம் செலுத்துகிறான். எல்லா சக்திகள் மற்றும் வலிமைகளுக்கு எஜமானராகவும் போர்க்களத்தில் கூடியிருந்த எல்லா மாவீரர்களை விட உயர்ந்தவனாகவும் கிருஷ்ணரை அவன் ஏற்றுக்கொள்கிறான். விஷ்ணு புராணத்தில் கூறப்பட்டுள்ளது 1.9.69 யோயம் தாவக தோ தேவ சமீபம் தேவதா கனக சத்வம் ஏவ சத்வம் ஏவ ஜகத் ரஷ்யா யத சர்வ கதோ பவான். புருஷோத்தமனாரான முழுமுதற் கடவுளே, தங்களுக்கு முன் வருபவர் யாராக இருந்தாலும் தேவராக இருந்தாலும் அவர் தங்களால் படைக்கப்பட்டவரே. இது ரொம்ப நல்ல இம்பார்ட்டன்ட்ல ரொம்ப நல்ல இதா இருக்கும். அது வந்து நான் முன்னாடில இருந்து நமஸ்காரம் பண்றேன், பின்னாடில இருந்து நமஸ்காரம், எல்லா இடத்தையும் பகவான் இருக்காரு இல்லையா? பகவான் இங்க இல்லை. இப்ப நம்ம வந்து சொல்றோம் பகவானுக்கு வந்து கால் நீட்டி படுத்துக்காதே அப்படின்னு. அப்ப அந்த கண்ணப்ப நாயனாரா ஏதோ அந்த சொல்லில வருமே, அப்ப பகவான் இங்க இல்ல சொல்லுங்க, அப்ப அங்க கால் நீட்டி படுத்துக்கிறேன் அப்படிங்கிற. அவர் சிவலிங்கத்துக்கு மேலேயே கால் வைக்கிறேன். அப்படியெல்லாம் நான் ஸ்டோரி கேட்டிருக்கேன். அப்போ அவர் கேட்கறதுல என்ன நியாயம் இருக்கு இல்லையா? எப்ப எங்க பகவான் இல்ல சொல்லுங்க, அங்க கால் நீட்டி நான் படுத்துக்கிறேன் அப்படின்னா. பகவான் இல்லாத இடம் எங்க? இல்லவே இல்லை. ஓகே, அப்ப இவர் என்ன பண்றார்? முன்னிருந்தும், அவருக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்றேன், பின்னிருந்தும் எல்லா திக்குகளிலும் இருந்தும் உமக்கு வணக்கங்கள். எல்லையற்ற சக்தியே, எல்லையற்ற வலிமையின் இறைவன் நீரே, தாங்கள் எங்கும் பரவி இருப்பதால் நீரே எல்லாம், எல்லா இடத்துலயும் நீங்கதான் இருக்கீங்க. அப்புறம் என்ன சொல்றாரு பிரபுபாதோட பொருளுரை, தனது நண்பரான கிருஷ்ணரின் மீதான அன்பு பரவசத்தினால் அர்ஜுனன் அவருக்கு எல்லா திக்குகளில் இருந்தும் வணக்கம் செலுத்த அவ்வளவு இஸ் பிகம் சோ இம்ப்ரெஸ்ட். இவங்க வந்து வெறும் ஒரு நமஸ்காரம், சரி ஓகே பாய் அப்படின்னு எல்லாம் போகாம நமஸ்காரம் அவ்வளவு புகழ்த்துறான், இது பண்றான். எல்லா திக்குகளையும் இதை பார்த்து நமஸ்காரம் பண்றான். எல்லா திக்குகளிலிருந்து வணக்கம் செலுத்துகின்றான். எல்லா சக்திகள் மற்றும் வலிமைகளுக்கு எஜமானராகவும் போர்க்களத்தில் கூடியிருந்த எல்லா வீரர்களை விட உயர்ந்தவராகவும் கிருஷ்ணரை அவன் ஏற்றுக்கொள்கிறான். அவன் இப்பதானே ஏற்றுக்கொள்கிறான். ஒரு 11வது சாப்டர்ல இல்ல, செகண்ட் சாப்டர்ல, ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இல்ல, செகண்ட் சாப்டர்ல இருந்து சொல்ல ஆரம்பிச்சாச்சு. நான் வந்து அதனாலதான் வந்து உன்னுடைய வந்து சிஷ்யனா இருக்கேன், என்னை ஏற்று நீங்க வந்து எனக்கு சொல்லிக் கொடுங்க என்ன பண்ணும் அப்படின்னு. சோ அவர் வந்து என்னைக்குமே பக்தனா தான் இருந்திருக்காரு. இன்னும் கூட இன்னும் அவருக்கு வந்து இன்னும் ஒரு சாப்டர் போக 18 சாப்டர்ல ஃபுல்லா சரணாகதி. இனிமே எனக்கு கொஞ்சம் ஒரு சந்தேகம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் அவர் வந்து ஏதோ புரியலையே, எனக்கு இன்னும் புரியலையேன்னு கேட்டு படிக்கிறார். அப்ப இந்த இதுல வந்து எஸ், நான் வந்து உங்களை ஏத்துக்கிட்டேன். என்னது எஜமானராக போர்க்களத்தில் கூடியிருந்த எல்லா மாவீரர்களை விட உயர்ந்தவராக கிருஷ்ணரை அவன் ஏற்றுக்கொள்கிறான். விஷ்ணு புராணத்திலேயே அதிகமாக கொடுத்திருக்கு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளே, தங்களுக்கு முன் வருபவர் யாராக இருந்தாலும் தேவராக இருந்தாலும் கூட அவர் தங்களால் படைக்கப்பட்டவரே. சோ அவர் படைக்கப்படாத வேற ஒண்ணும் இல்லை. இப்பதான் ஸ்கூல் எக்ஸாம்பிள்ல நமக்கு ஒரு டீச்சர், இப்போ நமக்கு இந்த எக்ஸாம்பிள் சொல்ல வேண்டாம், பட் குழந்தைகள் சொல்லுவேன். நமக்கு ஸ்கூல் டீச்சர், கிளாஸ்ல இருக்கிற டீச்சர் தான் நமக்கு எல்லாம் பெருசா தோணும். ஆனா அவருக்கும் ஒரு ஹெட் இருப்பாங்க, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ஹெட் இருப்பாங்க. கடைசியில யாரு? அந்த பிரின்சிபல் ஒரு ஹெட். அதே போலதான் கிருஷ்ணர் ஹெட். அப்ப வந்து தேவர்களா இருந்தாலும் அந்த தேவரும் அவருக்கும் வந்து அவரை படைக்கப்பட்டவரும் யாரு? இந்த தேவரை படைக்கப்பட்டவரும் பகவான் தான், கிருஷ்ணர் தான். இன்னும் ஒண்ணு கூட படிக்கிறாள். நீ ஒண்ணுதான் படிச்சா இல்லையா மாதாஜி? ஆமாங்க மாதாஜி. 41, 42 படிச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சகேதி மத்வா பிரபசம் யத் உக்தம் ஹே கிருஷ்ணா சக யாதவ ஹே சகேதி அஜானாத மஹிமாம் தவேதம் மயா பிரமாத் பிரயேன வாபி யத் சாவாஹ சார்த்தம் அசத்கிருதோசி விகார சஷ்யாசனே போஜனேஷு ஏகோதவாப்யௌத சத்சமஸ்ஸம் தத்சாமத்வாமகம் அப்ரமேயம். சகா நண்பன், இது என்று மத்வா எண்ணிக்கொண்டு, பிரபசம் அகந்தையுடன், யத் என்னவெல்லாம், உக்தம் கூறப்பட்ட, ஹே கிருஷ்ணர், ஹே யாதவா, ஹே சகே என்னருமை நண்பனே, இது என்று அஜானதா அறியாமல், மகிமாம் பெருமைகளை, தவ உமது, இதம் இந்த, மயா என்னால், பிரமாதா முட்டாள்தனத்தினால், பிரயேன அன்பினால், வா பி. மாதாஜி இல்ல படிங்க, நீங்க தப்பா படிக்கும். வா பி இருக்கலாம், யத் என்னென்ன, ச மேலும், அவ சஹாசா அர்த்தம் கேளிக்கையாக,
அசத்கிருத மரியாதையின்றி, அசி நீங்கள், விகாரா ஓய்வெடுத்த போது, சஷ்யா படுத்திருந்த போது, ஆசன அமர்ந்திருந்த போது, போஜனேஷு அல்லது உணவருந்திய போது, ஏக தனியாக, அதவா அல்லது, அபி மேலும், அச்சுதா இழிவற்றவரே, தத் சமமானவர்கள் மத்தியில், தத் அவற்றிற்காக சாமமையே மன்னிப்பை வேண்டுகிறேன். துவாம் தங்களிடம் இருந்து, அகம் நான், அப்பிரமேயம் அளவிட இயலாத. மொழிபெயர்ப்பு. உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல், கிருஷ்ணா யாதவா நண்பனே என்றெல்லாம் நான் உண்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். போதும் ஒரு படுக்கையில் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில ஹரே கிருஷ்ணா. சமயங்களில் நண்பர்களுடன். என்னோட நெட் ப்ராப்ளமா இல்ல உங்களோட நெட் ப்ராப்ளமா தெரியல, நடுநடுல கேட்க மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் என்னோட வாய்ஸ் கேக்குறதா? கேக்குதுங்க மாதாஜி. அந்த மாதாஜி தான் நான் படிச்சிருக்கேன். இழிவடையாதவரே இத்தகைய மாதாஜி அவசரப்படாதீங்கோ. ஜெயந்தி மாதாஜி இருக்கேளா? இருக்கேன் மாதாஜி, கேக்குது மாதாஜி. உங்களோட நடுநடுல விட்டு போறது நெட். படிங்க. பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பேராக. பொருளுரை. விஸ்வரூபமாக அர்ஜுனனின் முன்பு கிருஷ்ணர் தோன்றிய போதிலும் அவருடான தனது நட்புறவினை அர்ஜுனன் ஞாபகம் வைத்துள்ளான். எனவே நட்புறவினால் எழுந்த பற்பல சாதாரண நடத்தைகளுக்காக அவன் கிருஷ்ணனிடம் மன்னிப்பு வேண்டுகிறான். தனது நெருங்கிய நண்பன் என்ற முறையில் கிருஷ்ணர் விளக்கிய போதிலும் அவர் அத்தகு விஸ்வரூபத்தை எடுக்க முடியும் என்பதை அர்ஜுனன் அறியவில்லை என்பதை அவனே ஒப்புக்கொள்கிறான். கிருஷ்ணருடைய வைபவங்களை மதிக்காமல் அவரை நண்பனை கிருஷ்ணா யாதவா என்று அழைத்ததன் மூலம் எத்தனை முறை அவரை அவமரியாதை செய்திருக்கலாம் என்பதை அர்ஜுனன் அறியவில்லை. இருப்பினும் அத்தகு வைபவங்களுக்கு மத்தியிலும் அர்ஜுனுடன் நண்பனாக விளையாடும் அளவிற்கு கிருஷ்ணர் கருணை வாய்ந்தவராக உள்ளார். இதுவே பக்தனுக்கும் பகவானுக்கும் இடையேயான திவ்யமான அன்பு பரிமாற்றம் ஆகும். உயிர் வாழ்வுக்கும் கிருஷ்ணருக்கும் இடையேயான உறவு நித்தியமானதாகும். இந்த உறவு மாறக்கூடியதல்ல என்பதை நாம் அர்ஜுனனின் நடத்தையிலிருந்து புரிந்து கொள்ளலாம். கிருஷ்ணரது வைபவத்தை விஸ்வரூபத்தில் கண்ட போதிலும் அவருடான தனது நட்புறவை அர்ஜுனனால் மறக்க முடியவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பியூட்டிஃபுல்லா கொடுத்திருக்காரு இல்லையா? அப்புறம் அவ்வளவு வருந்தர நான் என்னெல்லாம் சொல்லிட்டே வந்தேன் அப்படின்னு ஒண்ணும் சொல்லல, இருந்தாலும் ரொம்ப அழகா கொடுத்திருக்கேன். என்ன சொல்றாரு? உண்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு, வெறும் நண்பன் அந்த மாதிரி நினைச்சு நான் என்னெல்லாம் சொன்னேன், உனது பெருமைகள்லாம் அறியாமல் கிருஷ்ணா யாதவான்னு நான் யாதவ குலத்துல இருக்கிறோம் இல்லையா, அதனால யாதவான்னு கூப்பிட்டிருக்கேன், நண்பனே என்னெல்லாம் கூப்பிட்டிருக்கேன் என்றெல்லாம் நான் உண்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். பைத்தியம் மாதிரி நான் ஏதாவது உள்ள ஓவர் லவ் பிரேமைனா எனக்கு ரொம்ப ஜாஸ்தி லவ்னாலயோ இல்ல பைத்தியக்காரத்தனமாவே நான் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன், மரியாதை கொடுக்காம நான் பிஹேவ் பண்ணிருக்கேன், அதனால மன்னிச்சுடு. பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், இதே படுக்கையில் படித்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்கள் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக அப்படின்னு ரொம்ப வருந்தர. இவ்வளவு நீங்க பெரிய கிரேட் பர்சனாலிட்டி எனக்கு தெரியாம போயிடுத்து, ரொம்ப கம்மியா மதிப்பை போட்டு நான் அந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணிட்டேன். விஸ்வரூபமாக அர்ஜுனனின் முன்பு கிருஷ்ணர் தோன்றிய போதிலும் அவருடனான தனது நட்புறவினை அர்ஜுனன் ஞாபகம் வைத்துள்ளான். எனவே நட்புறவினால் எழுந்த பற்பல சாதாரண நடத்தைகளுக்காக அவன் கிருஷ்ணனிடம் மன்னிப்பை வேண்டுகிறான். ஒரு நட்புன்னு வந்தா என்னது, அதுல நீங்கள் வாங்கலாம் வரவே வராது. வாடா இங்க அப்படின்லாம் நம்ம ஒரு மாதிரி ரொம்ப அதிகாரம் எடுத்துதான் நம்ம அதுக்குதான் நட்பு வச்சிருக்கிறதே அதுக்குதானே இல்லையா? ரொம்ப ஃப்ரீயா நம்ம பேசலான்னு. சோ அந்த மாதிரி இவர் இருந்திருக்கானா, இவரோ இப்பதான் அவருக்கு எல்லாம் புரியாது, இவருக்கு எவ்வளவு இதற்கு ஆப்புலன்ஸ் இருக்கு, எவ்வளவு பெரிய கிரேட் பர்சனாலிட்டின்னு கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சோன்னு அவர் வருந்துறாரு. சோ தனது நெருங்கிய நண்பன் என்ற முறையில் கிருஷ்ணர் விளக்கிய போதிலும் அவர் இத்தகைய விஸ்வரூபத்தை எடுக்க முடியும் என்பதை அர்ஜுனன் அறியவில்லை.
ரெண்டு சொன்னாரே அப்ப நம்ம கேஷுவலா இருந்துப்பான். ஆனா இவ்வளவு எல்லாம் விஸ்வரூபம் எடுக்கிற அளவுக்கு இவர்கிட்ட வந்து இது கெப்பாசிட்டி இருக்குன்னு தெரியாது என்பதை அவனே ஒப்புக்கொள்கிறான். கிருஷ்ணருடைய வைபவங்களை மதிக்காமல் அவரை நண்பனே கிருஷ்ணா யாதவா என்று அழைத்ததன் மூலம் எத்தனை முறை அவரை அவமரியாதை செய்திருக்கலாம் என்பதை அர்ஜுனன் அறியவில்லை. இருப்பினும் அத்தகைய வைபவங்களுக்கு மத்தியிலும் அர்ஜுனுடன் நண்பனாக விளையாடும் அளவிற்கு கிருஷ்ணர் கருணை வாய்ந்தவராக உள்ளார். இதெல்லாம் ஆனப்புறம் என்னது, சோ வாட், நான் அவ்வளவு பெரிய பர்சனாலிட்டியா இருந்தா அவன் என்னதான் சொல்றான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏத்துக்கிறேன். சோ பகவானுடைய என்ன வைபவம் இல்லையா, எவ்வளவு ஒரு மன்னிக்கும் தன்மை அவர்கிட்ட இருக்கு. நம்ம ஹியூமன் பீயிங்ஸ் நம்ம எப்படி இருப்போம், அவ எப்படி அப்படி பேசலாம் என்கிட்ட, நான் அவன் ஜென்மத்துக்கு நான் அவன்கிட்ட பேச மாட்டேன், நான் அவன் மூஞ்சிய பார்க்க மாட்டேன், என்னெல்லாமோ சொல்லுவோம். ஏதோ சின்ன ஒரு இதுதான், ஏதோ ஒரு கடுகு விழுந்த விஷயமா இருக்கும், ஏதோ சின்ன விஷயமா இருக்கும், அதுக்கு நம்ம இவ்வளவு ஈகோ வச்சிருப்போம். ஆனா பகவான் எப்படி ஒரு இந்த உள்ளமா இருக்கார், கருணை உள்ளத்தோட இருக்கார். இதுவே பக்தனுக்கும் பகவானுக்கும் இடையேயான திவ்யமான அன்பு பரிமாற்றம். அப்புறம் உயிர் வாழிக்கும் கிருஷ்ணருக்கும் இடையேயான உறவு நித்தியமானதாகும். இந்த உறவு மாறக்கூடியதல்ல என்பதை நாம் அர்ஜுனனின் நடத்தையிலிருந்து புரிந்து கொள்ளலாம். இப்ப நம்ம ஏதாவது தவறா ஏதாவது பண்ணியிருந்தாலும் பகவான் மனசுத்தி நல்ல மனதார அந்த மன்னிப்பு கேட்டு, இனிமே நான் அப்படி இருக்க மாட்டேன் பகவான், இனிமே நான் இவள் ஜஸ்ட் என்னெல்லாம் கொடுத்துருக்கோ அதெல்லாம் நான் பண்றேன், உங்களுக்கு எல்லாம் மிஸ்கண்டக்ட்ல பண்ணி எல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டினா போறோம். ஹி பிகம் வெரி ஹாப்பி. கிருஷ்ணா ஓ இனிமையாவது நீ நல்ல இடத்துக்கு வந்துட்டியே, இனிமையாவது நீ வந்து ஒழுங்கா பண்ண போறீ, என்ன ப்ரே பண்ணி ப்ராப்பர் லைன்ல வந்திருக்கேன், வெரி ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுது. சோ கிருஷ்ணர் வைபவத்தை விஸ்வரூபத்தில் கண்ட போதிலும் அவருடனான தனது நட்புறவை அர்ஜுனால் மறக்க முடியவில்லை. எல்லாத்தையும் பார்த்தப்பறம் அது நான் இப்படி உங்களை ஃப்ரெண்டா நினைச்சு இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டேனே அப்படின்னு வருத்தப்படுது. எஸ், இப்ப வந்து ராஜேஷ் படி, நான் படிக்கிறேன் மத்த வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். விதாசி லோகஸ்ய சராசரஸ்ய துவமஸ்ய பூஜ்யஷ குரு கரியான் ந த்வசமோ அஸ்யத்யதிகக குதோன்யோ லோகத்ரிய அப்ய பிரதிம பிரபாவ பிதா தந்தை அசி நீங்கள் லோகசிய உலகம் முழுவதற்கும் சர அசைகின்ற அசரஸ்ய அசையாத துவம் நீங்கள் அசிய இந்த பூஜ்ய வழிபாட்டிற்குரிய ச மேலும் குரு கரியான் புகழத்தக்க ந இல்லை துவத் சம உமக்கு சமமாக அஸ்தி இருக்க அப்பியதிக உயர்ந்த குத எவ்வாறு சாத்தியம் அந்நிய மற்ற லோகத்திரையே மூலங்களில் அபி மேலும் அப்பிரதிம பிரபாவ அளவிட முடியாத வலிமையே. மொழிபெயர். இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் உள்ள அசைகின்ற அசையாத அனைத்திற்கும் தாங்களே தந்தை, வழிபாட்டிற்கு உரியவர்களின் முதன்மையானவரும் பரமான்மிக குருவும் நீரே. உமக்கு சமமாகவோ உம்முடன் ஒன்றாகவோ யாரும் ஆக முடியாது. அவ்வாறு இருக்கையில் அளவற்ற சக்தியின் நிறைவினை இந்த உலகில் உம்மைவிட உயர்ந்தவர் யார் இருக்க முடியும்? பொருளுரை. ஒரு தந்தை தனது மைந்தனால் வணங்கப்படுவது போல பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரும் வழிபாட்டுக்குரியவர். அவரே ஆன்மீக குரு. ஏனெனில் பிரம்மாவிற்கு ஆதியில் வேத ஞானத்தை கொடுத்தவரும் தற்போது அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை உபதேசிப்பவரும் அவரே. அதனால் அவரே ஆன்மீகத்தின் ஆதி குரு. மேலும் தற்போதைய காலகட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு என்பவர் கிருஷ்ணரில் இருந்து தொடங்கும் சீட பரம்பரையின் வழியில் வருபவராக இருக்க வேண்டும். கிருஷ்ணருடைய பிரதிநிதியாக இல்லாமல் திவ்யமான விஷயங்களாக கற்றுத்தரும் ஆசிரியராகவோ ஆன்மீக குருவாகவோ எவரும் ஆக முடியாது. இறைவன் எல்லா விதத்திலும் வணங்கப்படுகிறார். அவர் அளவிட முடியாத சிறப்பை உடையவர். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள். ஸ்ரீ கிருஷ்ணரை விட சிறந்தவர் யாரும் இருக்க முடியாது. ஏனெனில் ஆன்மீக மற்றும் பௌதிக தோற்றங்கள் இரண்டிலும் கிருஷ்ணருக்கு சமமானவரோ உயர்ந்தவரோ யாரும் இல்லை. அனைவரும் அவருக்கு கீழ் இருப்பவர்களே. அவரை மிஞ்ச யாராலும் முடியாது. இது ஸ்வேதாஸ்வதர உபநிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. நதஸ்ய சாரியம் காரணம் ச வித்யதே நதத் சமஷ் சாப்யதிகஷ்ய கிருஷ்யதே. முழுமுதற் கடவுளான கிருஷ்ணருக்கு சாதாரண மனிதனை போன்ற புலன்களும் உடலும் உண்டு. ஆனால் அவரை பொறுத்தவரையில் அவரது புலன்கள், உடல், மனம் ஆகியவற்றிலிருந்து அவர் வேறுபட்டவர் அல்ல. அவரை பக்குவமாக அறியாத முட்டாள்கள் அவரது ஆத்மா, மனம், இதயம் மற்றும் அனைத்திலிருந்து அவர் வேறுபட்டவர் என்று கூறுகின்றனர். கிருஷ்ணர் பூரணமானவர் என்பதால் அவரது செயல்களும் சக்திகளும் உன்னதமானவை. கிருஷ்ணருடைய புலன்கள் தமது புலன்களை போன்றதல்ல, நமது போன்றதில் என்ற போதிலும் அவரது புலன் சார்ந்த எல்லா செயல்களும் செய்ய முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே அவரது புலன்கள் எல்லைக்கு உட்பட்டவை, பக்குவமற்றவையோ அல்ல. அவரை விட பெரியவராக யாருமே இருக்க முடியாது. அவருக்கு சமமாக யாரும் இருக்க முடியாது. அனைவரும் அவரை விட தாழ்ந்தவர்கள். பரம புருஷனுடைய அறிவு, பலம், செயல்கள் என அனைத்துமே திவ்யமானவை. பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளன. ஜர்ம கர்ம சேமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதக த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம
நைதிமாம் ஏதிசோ அர்ஜுனக. கிருஷ்ணருடைய திவ்யமான உடல் செயல்கள், அவரது பக்குவ நிலை ஆகியவற்றை யாரொருவன் அறிகின்றானோ அவனது தனது உடல் விட்டபின் அவரை சென்றடைகிறான். துன்பமயமான இந்த உலகிற்கு அவன் மீண்டும் வருவதில்லை. எனவே கிருஷ்ணருடைய செயல்கள் மற்றவர்களது செயல்களை காட்டிலும் வேறுபட்டவை என்பதை அறிய வேண்டும். கிருஷ்ணரது கொள்கைகளை பின்பற்றுவதே சிறந்த வழிமுறை. இது ஒருவனை பக்குவப்படுத்தும். கிருஷ்ணருடைய எஜமானர் என்று எவரும் இல்லை என்றும் அனைவரும் அவரது சேவகர்களே என்றும் கூறப்பட்டுள்ளது. இது சைதன்யர் சரிதாமிரத்தில் ஆதிலீலை உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏகலே ஈஸ்வர கிருஷ்ண ஆரச பிரத்ய கிருஷ்ணா மற்றும் கடவுள் மற்றவர்கள் அனைவரும் அவருடைய சேவர்கள். ஒவ்வொருவரும் அவரது ஆணைப்படி செயல்படுகின்றனர். அவரது கட்டளையை மீறக்கூடியவர் எவரும் இல்லை. அவரது மேற்பார்வையின் கீழ் இருப்பதால் ஒவ்வொருவரும் அவரது வழிபாட்டுதலின்படி இயங்கிக் கொண்டுள்ளனர். பிரம்ம சம்ஹிதையில் கூறியுள்ளபடி அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணமானவர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன இருக்கா ஸ்லோகம் இருக்கே என்ன? ஓகே, இது ஆயிடுச்சு. ஸ்லோகத்தோட ஆயிடுச்சு. எஸ், இது என்ன அவ்வளவுதானே? ஆயிடுத்து. எஸ். இப்ப இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் உள்ள அசைகின்ற அசையாத அனைத்திற்கும் தாங்களே தந்தை. அப்ப ஒன்லி ஹியூமன் பீயிங்ஸ் மாத்திரம், லிவிங் பீயிங்ஸ் மாத்திரம் இல்ல, அசையாதது ஜடப்பொருள்லாம் நிறைய இருக்கு. அதுக்கும் அவர் தான் என்னது மெயின். அவர் அது வந்திருக்குன்னா யார் காரணம்? பகவான் காரணம் தான் அதெல்லாம் கிரியேட் ஆயிருக்கு. வழிபாட்டிற்கு உரியவர்களில் முதன்மையானவரும் பரம ஆன்மீக குருவும் நீரே. உமக்கு சமமாகவும் யாரும் இல்லை, உம்முடன் ஒன்றாகவும் யாரும் ஆக முடியாது. அவ்வாறு இருக்கையில் அளவற்ற சக்தி நிறைவனை இந்த மூவுலகில் உண்மை விட உயர்ந்தவர் யார் இருக்க முடியும்? அப்படி ஒரு தந்தை, சும்மா எதுவுமே அவர் எக்ஸ்பிளைன் தான் பண்ணியிருக்கார். ஒரு தந்தை தனது மைந்தனால் வணங்கப்படுவது போல பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரும் வழிபாட்டிற்குரியவர். அவர் தான் நமக்கு தந்தை. அவர் 2-3 ஸ்லோகத்தை சொல்றார், நான் தான் உங்களுடைய தந்தை அப்படின்னு. அவரே ஆன்மீக குரு. ஏனெனில் பிரம்மாவிற்கு ஆதியில் வேத ஞானத்தை கொடுத்தவரும் தற்போது அர்ஜுனனுக்கு பகவத்கீதை உபதேசத்தோடும் அவரே. ஆதலால் அவரே ஆன்மீகத்தின் ஆதி குரு. மேலும் தற்போதைய காலகட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு என்பவர் கிருஷ்ணரிலிருந்து தொடங்கும் சீட பரம்பரை. அது நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் பகவத்கீதாவோட 18 days கோர்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். முதல்ல கிருஷ்ணர், அப்புறம் அதேதான் ஒருத்தரா பிரம்மா, அப்புறம் நாரதர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைன் இப்படி லீனியேஜ் வந்து 32nd ஆச்சாரியர் நம்ம பிரபுபாதான்னு அந்த போட்டோல கொடுத்துருக்கு. சரி, இப்போ இந்த கலியுகத்துல நம்ம இப்போ படிக்கிறோம். இப்போ நமக்கு ஆன்மீக குருன்னு யாரு எங்கன்னு பார்த்து கிருஷ்ணர்ல இருந்து தொடங்குற அந்த லீனியேஜ் சொல்றோம் இல்லையா, அந்த பரம்பரை இதுலதான் நம்ம படிச்சிருக்கோம். அப்ப கிருஷ்ணரிலிருந்து தொடங்கும் சீட பரம்பரையின் வழியில் வருபவராக இருக்க வேண்டும். கிருஷ்ணருடைய பிரதிநிதியாக இல்லாமல் திவ்யமான விஷயங்களை கற்றுத்தரும் ஆசிரியராகவோ ஆன்மீக குருவாகவோ எவருமே ஆக முடியாது. இறைவன் எல்லா விதத்திலும் வழங்கப்படுகிறார். அவர் அளவிட முடியாத சிறப்பை உடையவர். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரை விட சிறந்தவர் யாரும் இருக்க முடியாது. அவரேதான் கடவுள். அப்புறம் அது இஸ் ஒன்லி ஒன் என்டிட்டி. அதான் காட் இஸ் ஒன் அப்படி சொல்றாங்க இல்லையா, எல்லா லாங்குவேஜ் எல்லா இதுலயும் அதான் சொல்றேன். எந்த ரிலீஜனா இருக்கட்டும், சப்கா மாலிக் கேக் அப்படின்னு ஹிந்தில சொல்லுவா. அதே போல காட் இஸ் ஒன் இங்கிலீஷ்ல சொல்றேன். எல்லாம் அப்படிதான். கடவுள்னாக்கா என்னது, அது ஒருத்தர் தான். அது கிருஷ்ணான்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். ஓகே, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரை விட சிறந்தவர் யாரும் இருக்க முடியாது. ஏனெனில் ஆன்மீக மற்றும் பௌதிக தோற்றங்கள் இரண்டிலுமே கிருஷ்ணருக்கு சமமானவரோ உயர்ந்தவரோ யாரும் இல்லை. அனைவரும் அவருக்கு கீழ் இருப்பவர்களே. அவரை மிஞ்ச யாராலும் முடியாது. இது ஸ்வேதேஸ்வர உபனிஷத்துல கூறப்பட்டிருக்கு. முழுமுதற் கடவுளான கிருஷ்ணருக்கு சாதாரண மனிதனை போன்ற புலன்கள் உடலும் இல்லை. நம்ம அதுவும் பார்த்திருக்கோம். அதனாலதான் 18 days கோர்ஸ் நம்ம படிச்சுட்டே இருக்கலாம். அது கொடுத்துருக்கு. அவரோட உடல் என்னது, அவர் ஆத்மாவும் உடலும் ஒன்றுதான். இப்ப நமக்கு அப்படி இல்லை. ஆத்மா வேற, உடல் வேற. ஆத்மா இருந்துட்டே இருக்கும், உடல் தான் மாத்திட்டே இருக்கும். அவருக்கு அந்த மாதிரி மாத்த வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவர் என்ன பாக்குறோமோ அதுதான் அவர். ஆத்மாவும் உடலும் அவரோட ஒன்னே தான். அதனால அது அழிவு பெறது இல்லை. அது அப்படியே இருக்கு. இட்ஸ் ஆல்வேஸ் எவர் யங். அந்த மாதிரி இருக்கு. அவருக்கு நம்மள மாதிரி ஒரு உடல் இருந்ததுன்னா டெஃபினட்டா யூ வுட் ஹவ் பிகம் ஓல்டு. கை கால்லாம் வீக்கா போயிருக்கும். அந்த மாதிரி அவருக்கு அந்த மாதிரி கிடையாது. அவருக்கு சாதாரண மனிதனை போன்ற புலன்களும் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணருக்கு சாதாரண மனிதனை போன்ற புலன்களும் உடலும் உண்டு. ஆனால் அவரை பொறுத்தவரையில் அவரது புலன்கள், உடல், மனம் ஆகியவற்றிலிருந்து அவர் வேறுபட்டவர் அல்ல. அந்த மாதிரி புலன்கள் இருக்கு, உடலும் இருக்கு. ஆனா அவர் அந்த புலன்களும் உடல், மனம் எல்லாம் என்னது, அதேதான் அவர். நம்ம அப்படி இல்லை. நம்ம ஆத்மா, உடல் வேற. அவரை பக்குவமாக அறியாத முட்டாள்கள் அவரது ஆத்மா, மனம், இதயம் மற்றும் அனைத்திலிருந்தும் அவர் வேறுபட்டவர் என்று கூறுகின்றனர். கிருஷ்ணர் பூர்ணமானவர் என்பதால் அவரது செயல்களும் சக்திகளும் உன்னதமானவை. பூர்ணத்துல என்ன வரும், இது படிச்சோம்ல நம்ம, என்னது ஈஷோபனிஷத்துல ஸ்டார்டிங்ல தான் ஓம் பூர்ணமதக பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்சதே. பூர்ணத்துல இருந்து பூர்ணம் வருது அப்படின்னா நம்மளும் திவ்யமானவர் தான்.
நம்ம இங்கேருந்து வந்திருக்கோம், பூர்ணத்திலேருந்து வந்ததுனால நம்மளும் பூர்ணம், அவரும் அவரோட ஒண்ணும் குறைஞ்சு போல, நம்மளும் பூர்ணமாயிட்டோம் அந்த மாதிரி. அதனால நம்ம வந்து ஜீவாத்மாவும் வேற ஆல்சோ சேம் சச்சித்தானது நம்ம கிட்டயும் குவாலிட்டி இருக்கு. ஆனால் என்னன்னாக்கா நம்ம வந்து இந்த பௌதிக உலகத்துல பிறந்ததுனால முக்குணங்கள், நேச்சர்ல இருக்கிற முக்குணங்கள் நம்மளை தாக்குறது. அதனால நம்ம வந்து பகவானை மறந்து வேற விஷயங்கள்ல ஒரு அட்ராக்ஷன் மாயையில சிக்கி நம்ம தத்தளிச்சு. அதுவும் பகவான் கிருஷ்ணர் இதுல சொல்றார், பகவத்கீதா ஸ்லோகால வரும் ஸ்லோகாஸ். கிருஷ்ணர் பூர்ணமானவர் என்பதால் அவரது செயல்களும் சக்திகளும் உன்னதமானவை. கிருஷ்ணருடைய புலன்கள் நமது புலன்களை போன்றதல்ல என்ற போதிலும் அவரால் புலன் சார்ந்த எல்லா செயல்களையும் செய்ய முடியும் என்றும் கூறப்பட்டுள்ளது. எனவே அவரது புலன்கள் எல்லைக்கு உட்பட்டவையோ பக்குவமானவற்றையோ அல்ல, பக்குவமற்றவையோ அல்ல. அவரை விட பெரியவராக யாரும் இருக்க முடியாது, அவருக்கு சமமாகவும் இருக்க முடியாது. அனைவரும் அவரை விட தாழ்ந்தவர்களே. புருஷருடைய அறிவு, பலம், செயல்கள் என அனைத்துமே திவ்யமானவை. பகவத்கீதை 4.9 ஜன்ம கர்மசில பார்த்து. கிருஷ்ணருடைய திவ்யமான உடல், செயல்கள், அவரது பக்குவ நிலை ஆகியவற்றை யார் ஒருவன் அறிகின்றானோ அவன் தனது உடலை விட்ட பின் அவரை சென்று அடைகிறான். கோலோகம் வந்தவன் போய் செல்கிறான். துன்பமயமான இந்த உலகிற்கு அவன் மீண்டும் வருவதில்லை. எனவே கிருஷ்ணருடைய செயல்கள் மற்றவர்களது செயல்களை காட்டிலும் வேறுபட்டவை என்பதை அறிய வேண்டும். அவர் நம்மள மாதிரி இருக்கார், புலன்கள்லாம் இருக்கு, இருந்தாலும் இந்த டிஃபரன்ஸ் இருக்கு. அப்ப அவர் செயல்லாம் நம்மள மாதிரி செய்யறாரு. அவர் நமக்கு அவர் முறையை தூக்கினா ஏன் நம்மளால தூக்க முடியாது இல்லை? சோ நோ டிஃபரன்ஸ், அந்த டிஃபரன்ஸ் இருக்கு. அவரால் முடியுமேனா அதனால்தான் அவர் கடவுள். சோ கிருஷ்ணருடைய செயல்கள் மற்றவர்களது செயல்களை காட்டிலும் நீ வேறுபட்டவை என்பதை நாம் அறிய வேண்டும். கிருஷ்ணரது கொள்கைகளை பின்பற்றுவதே சிறந்த வழிமுறையாகும். இது ஒருவனை பக்குவப்படுத்தும். அவருடைய கொள்கையெல்லாம் பின்பற்றணுமே தவிர அவர் பண்ணினதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. பக்குவப்படுத்தும். கிருஷ்ணருடைய எஜமானர் என்று எவருமே இல்லை என்றும் அனைவரும் அவரது சேவகர்களே, சர்வீட்டர் ஆஃப் த லார்ட். அதனால்தான் அந்த மாதிரி சொல்றோம். நம்ம சேவகன் சொல்ல தாசானுதாசன். அவருடைய தாசன் யார் இருக்கா? ஒரு குரு இருக்க ஒரு சிஷ்யன் இருக்கானா அவருக்கும் நம்ம வந்து பணிபுரியணும், அவருக்கும் சேவை பண்ணணும். So we should be the servitor of the servitor of the servitor of the servitor of the Lord. எந்த மாதிரி குருகள்லாம் இருக்காளோ அவள்லாம் வந்து பகவானுக்கு ஸ்துதி பண்றா. நம்ம அந்த குருமார்களுக்கு நம்ம வந்து ஸ்துதி பண்ணிட்டு இருக்கோம். இது சைத்தன்ய சரிதாமிரத்தில் ஆதியில 5.1.4.2 உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏக்கல ஈஸ்வரா. ஏக்கலைனா என்னது? ஒன்றே ஒன்று இருப்பார். ஈஸ்வராங்கிறது ஒன்றுதான், கிருஷ்ணா. ஆரசப பிருத்திய கிருஷ்ணன் மட்டுமே கடவுள். மற்றவர்கள் அனைவரும் அவருடைய சேவகர்கள். ஒவ்வொருவரும் நிறைய இடத்துல வந்து ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காரு. ஒவ்வொருவரும் அவரது ஆணைப்படி செயல்படுகின்றனர். அவரது கட்டளையை மீறக்கூடியவர் எவரும் இல்லை. அவரது மேற்பார்வையின் கீழ் இருப்பதால் ஒவ்வொருவரும் அவரது வழிகாட்டுதலின்படி இயங்கிக் கொண்டுள்ளனர். பிரம்ம சமயத்தில் கூறியுள்ளபடி அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணம். இவர் இருந்தார் இல்லையா? யார் பிரபுஜி அந்த சாட்ல எழுதிட்டு போயிட்டார். அவர் செல்வம் பிரபுஜி வந்தார் இல்லையா? இஸ் லெஃப்ட் வந்தார், போயிட்டார். ஓகே, இப்ப நானும் படிச்சு விடுறேன். என்ன எவ்வளவு ஸ்லோகம் இருக்கு? 55 ஸ்லோகம் இருக்கு. ஓகே, முடியுமா இன்னைக்கு? டவுட் தான். ஓகே. தஸ்மாத் பிரணம்ய பிரணிதாய காயம் பிரசாதயே त्वामहमीशमीड्यं पितेव पुत्रस्य सखेव सख्युः प्रिय प्रियार्यार्हसि देव सोडुம். தஸ்மாத் எனவே பிரணம்ய வணக்கங்களை சமர்ப்பிக்க, பிரணிதாய கீழே விழுந்து, காயம் உடல், பிரசாதையே கருணையை வேண்டி, துவாம் உன்னிடம், அகம் நான், ஈஷம் பரமபுருஷனிடம், ஈடியம் வந்தனைக்குரிய, பிதா இவ தந்தையை போன்று, புத்திரஸ்ய மகனுடன், சகா இவ நண்பனை போன்று, சத்யுகு நண்பனிடம், பிரியக பிரியமானவன், பிரியாயாக பிரியமானவளிடம், அர்ஹசி தாங்கள், தேவ என் இறைவனை சோடும் பொறுத்து கொள்ள வேண்டுகிறேன். ஒவ்வொரு உயிர் வாழியாலும் வணங்கப்பட வேண்டிய பரமபுருஷன் நீரே. எனவே நான் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை கீழே விழுந்து சமர்ப்பித்து உமது கருணையை வேண்டுகிறேன். எவ்வாறு தந்தை தனது மகனுடைய குற்றங்களையும் நண்பனுடைய குற்றங்களையும் கணவன் மனைவியினுடைய குற்றங்களையும் பொறுத்துக் கொள்கிறார்களோ அதுபோல என்னுடைய தவறுகள் அனைத்தையும் தாங்கள் பொறுத்து அருள்வீராக. இந்த மாதிரி சொல்லி ஸ்லோகம் சொல்லி கிருஷ்ண பக்தர்கள் கிருஷ்ணருடன் பல்வேறு விதங்களில் உறவு கொள்கின்றனர். அப்ப நிறைய அந்த பாவம் இருக்கு. நம்ம வந்து குழந்தைய வந்து பகவானை வந்து ஒரு குழந்தையா பார்க்கலாம், சக்கி ஒரு நண்பனா பார்க்கலாம். அந்த மாதிரி நிறைய விதவிதமான நம்ம வந்து அன்பு பரிமாற்றங்கள் அந்த மாதிரி செய்யலாம், பக்தி பண்ணலாம். கிருஷ்ண பக்தர்கள் கிருஷ்ணருடன் பல்வேறு விதங்களில் உறவு கொள்கின்றனர். கிருஷ்ணரை மகனாகவோ கணவராகவோ நண்பராகவோ எஜமானராகவோ கருதலாம். கிருஷ்ணரும் அர்ஜுனனும் நட்பினால் இணைக்கப்பட்டனர். இப்ப அர்ஜுனன் என்ன பண்ணா, ஃப்ரெண்டு மாதிரி நினைச்சது. அவர் வந்து ரொம்ப ஃப்ரீயா பேசினா அந்த மாதிரி இல்லை. தந்தை பொறுத்துக் கொள்வது போல, கணவன் பொறுத்துக் கொள்வது போல, எஜமானர் பொறுத்துக் கொள்வது போல கிருஷ்ணரும் பொறுத்துக் கொள்கிறார். அதனால அந்த மாதிரி பொறுத்து
அர்த்தம் படிச்சிருந்தேன். அதிருஷ்டபூர்வம் ஹிஷிதோஸ்மி திருஷ்வா பயேன ச பிரவ்யதிகம் மனோ மே ததேவ மே தர்ஷய தேவ ரூபம் பிரசீத தேவேஷ ஜெகன்னிவாச. அதிருஷ்டபூர்வம், இதற்கு முன்பு காணாத, அதிருஷ்டம் சொல்றோம் இல்லையா, திருஷ்டனா என்னது காணும், தெரியறது, கண்ணுக்கு தெரியறது திருஷ்ட. திருஷ்டி கண்ணுக்கு தெரியாது, திருஷ்டினா இது என்னது சைட், தெரியறது. அதிருஷ்டனா கண்ணுக்கு புலப்படாது, கண்ணுக்கு தெரியாது, இதற்கு முன்பு காணாது. பூர்வம்னா அதுக்கு முன்னாடி. மனம் மகிழ்ந்து, அஸ்மி நான், திருஷ்டுவா பார்த்து, பயேன பயத்தால், மேலும் பிரவ்யதிதம் குழம்பி, மனம் மே எனது, தத் அந்த ஏவ நிச்சயமாகவே எனக்கு தர்ஷய காண்பிக்கவும், தேவ இறைவனே ரூபம் உருவம், பிரசீத கருணை கொள்ளும், தேவ ஈஷ தேவர்களின் இறைவனை, ஜெகத் நிவாசை அகிலத்தின் அழைப்பாளர். மொழிபெயர்ப்பு: இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழவுகின்றது. எனவே தேவர்களின் இறைவனை அகிலத்தின் அடைக்கலனை என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. பார்த்தேன், எல்லாம் புரிஞ்சது, எல்லாம் கரெக்ட் தான். ஆனாலும் நான் பயமாயிடுச்சு. இவ்வளவு பெரிய உருவத்தெல்லாம் பார்த்து எனக்கு பயமாயிடுச்சு. திரும்பி நீங்க நார்மலா இருக்கிறப்படி என் முன்னாடி எப்படி முன்னாடி இருந்தீங்களோ அது போல திரும்பி வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கிறாரு. அவருக்கு ஆசையும் இருந்தது பார்க்கணும் அப்படின்னு. அவர் பார்த்துட்டு பயம் வந்துட்டு திரும்பி இந்த ஒரிஜினல் ஃபார்ம்லயே வந்துருந்தோம் அப்படின்னு. அர்ஜுனன் எப்பொழுதும் கிருஷ்ணருடன் நெருக்கமாக உள்ளான். ஏனெனில் அவன் அவருக்கு மிகவும் பிரியமான நண்பன். மேலும் ஒரு பிரியமான நண்பன் தனது நண்பனின் வைபவத்தை கண்டு மனம் மகிழ்வது போல தனது நண்பரான கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான் என்பதிலும் அவரால் இத்தகைய அற்புதமான விஸ்வரூபத்தை காட்ட முடியும் என்பதிலும் அர்ஜுனன் மிகவும் மகிழ்ச்சி விட்டான். ஆஹா, என்னோட ஃப்ரெண்டுக்கு எல்லாம் சோ அப்புலண்ட், எவ்வளவு எல்லாம் காட்டி கொடுக்க ரொம்ப மகிழ்ச்சி தான். ஆனால் அதே சமயத்தில் அந்த விஸ்வரூபத்தை பார்த்த பின்னர் தனது களங்கமற்ற நட்பினால் கிருஷ்ணருக்கு பற்பல அபராதங்களை தான் இழைத்து விட்டதாக பயப்படுகின்றான். இவ்வளவு பெரிய ஒரு பர்சனாலிட்டி, அவரை போயிட்டு நான் வந்து சாதாரண ஆள் நினைச்சது, என்னோட ஃப்ரெண்டு நினைச்சுன்னு என்னெல்லாமோ நான் பேசிட்டேனே சொல்லிட்டு அப்ப நான் ஒரு பெரிய தவறு இழைத்து விட்டேன், நான் பெரிய கடவுள் இல்லையா, அப்ப நான் பாவம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பயப்படுறேன். இத்தகைய பயத்திற்கு காரணம் ஏதும் இல்லை என்ற போதிலும் அவனது மனம் பயத்தால் குழம்பியுள்ளது. எனவே நாராயண ரூபத்தை காட்டும்படி அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் வேண்டுகிறான். ஏனெனில் அவரால் எந்த ரூபத்தையும் எடுக்க முடியும். என்ன நீ சொல்றேன் அந்த ரூபத்தை எடுத்து காட்டுறேன் அப்படிங்கிறாரு பகவான். இந்த பௌதிக உலகம் எவ்வாறு தற்காலிகமானதோ அவ்வாறே இந்த விஸ்வரூபமும் பௌதிகமானதும் தற்காலிகமானதும். விஸ்வரூபம் காட்டினே இருந்து அவனுக்கு வேணும், காட்டியாச்சு, திரும்பி இவள் கம் பேக் டு இஸ் நார்மல். அது உள்ள தற்காலிகம் தான், அது பெர்மனண்டா. விஸ்வரூபத்தை வாங்குறவங்க எல்லாம் என்னது, அதுதான் நம்ம வணங்குவேன் அப்படின்னா அது வந்து அதுல நம்ம வந்து கிருஷ்ணனுடைய உருவம், ஆக்சுவல் கிருஷ்ணனுடைய உருவத்தை தான் நம்ம வந்து வழிபட்டு வணங்கணும். அப்ப இந்த விஸ்வரூபம் பௌதிகமானதுதான், அதுவும் வந்து டெம்பரரி தான். ஆனால் வைகுண்ட லோகங்களில் அவர் தனது தெய்வீக ரூபத்தில் 4 கரங்களுடன் நாராயணராக விளங்குகிறார். ஆன்மீக வானில் எண்ணற்ற லோகங்கள் இருக்கின்றன. கிருஷ்ணர் தனது விரிவங்கத்தின் மூலம் அவை ஒவ்வொன்றிலும் வெவ்வேறு பெயர்களுடன் விட்டுள்ளார். எங்களுக்கு ஆன்மீக வானில நிறைய இது இருக்கு. என்னது எனக்கு என்ன சொல்லுவாங்க, வர மாட்டேங்குது, இந்த டைம்ல வராது. அந்த மாதிரி நிறைய உலகங்கள் இருக்கு, அந்த ஆன்மீக உலகங்கள். அந்த ஒரு ஆன்மீக உலகத்திலையும் அவர் வந்து இதா இருக்கார், ஒரு ரூபத்துல இருக்கார். ஒரு நாராயண ஒரு அவதாரம் இருக்கு. அவதாரம்னா ஒரு ரூபம், வேற வேற ரூபத்துல இருக்கார். சோ ஆன்மீக வானில் எண்ணற்ற லோகங்கள் இருக்கின்றன. கிருஷ்ணர் தனது விரிவங்கத்தின் மூலம் அவை ஒவ்வொன்றிலும் வெவ்வேறு பெயர்களுடன் வீட்டுள்ளார். இவ்வாறாக வைகுண்ட லோகங்கள், வைகுண்டம் அந்த பேர் தான் மறந்துவிடுச்சு. வைகுண்ட லோகங்கள் அப்படின்னா வைகுண்டம்ங்கிறது ஒரு உலகம் இல்லை, வைகுண்ட லோகங்கள் நிறைய இருக்கு. வைகுண்ட உலகம் நிறைய இருக்கு. தோன்றியுள்ள ரூபங்களில் இவ்வாறாக வைகுண்ட லோகங்களில் தோன்றியுள்ள ரூபங்களில் ஒன்றினை காண அர்ஜுனன் விருப்பப்பட்டான். அதுல ஏதாவது ஒண்ணு காட்டுங்க சொல்லி அதை பார்த்துட்டே அவன் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒவ்வொரு வைகுண்ட லோகத்திலும் நாராயணரின் ரூபம் 4 கரங்களுடன் உள்ள போதிலும் அந்த 4 கரங்களில் சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரையை அவர் தாங்கியுள்ள விதம் வேறுபடுகின்றன. இந்த 4 சின்னங்களை 4 கரங்களில் வைத்திருப்பதன் அடிப்படையில் நாராயணருக்கு வெவ்வேறு பெயர்கள் உள்ளன. பிரத்யும்னன், அனிருத்தன், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கு. அந்த மாதிரி இருக்கு. 4 கை ரூபம் தான், அதுவும் 4 கை ரூபம் எல்லாம் இருக்கு. இருந்தாலும் வேறு வேறு பெயரோட ஒரு இதுல இருக்கார், வைகுண்டத்தில் இருக்கார். இந்த ரூபங்களுக்கும் கிருஷ்ணருக்கும் வேறுபாடு பேருதான் டிஃப்ரெண்டே தவிர அது எல்லாமே கிருஷ்ணர். இப்ப நம்மளே பாக்குறோம் இல்லையா, என்னெல்லாமோ பேரு, அனந்த பத்மநாப சாமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோயிலுக்கெல்லாம் போறோம்.
அவர் வேற ஏதோ பேர் ரூபம், எல்லாம் கிருஷ்ணர் தான். அல்டிமேட்லி என்னது கிருஷ்ணர் தான். மேபி ஒரு 4 கை இருக்கும், ஒரு 2 கை இருக்கும், ஏதாவது அந்த மாதிரி டிஃபரன்ஸ் இருக்குமே. பட் கோயில மோஸ்ட்லி எல்லாம் 4 கை ரூபத்துல தான் நம்ம பார்க்க முடியும். ஆனா ஒரு பேரு நம்ம பாலமுகுந்தா அந்த மாதிரி ஏதாவது பேர்லாம் போட்டு இந்த ரூபங்களுக்கும் கிருஷ்ணருக்கும் ஈடுபாடு இல்லை என்பதால் 4 கரங்களுடைய ரூபத்தை காட்டுமாறு அர்ஜுனன் வேண்டுகிறான். அப்ப அதெல்லாம் வேண்டாம், இந்த 4 கை ரூபம் அப்புறம் 2 கை ரூபத்தையும் கேட்கிறான். மாதாஜி மாதாஜி, இந்த பர்பட்ல வர்றது வச்சு பார்த்தா குருவாயூர் கிருஷ்ணரும் இதே மாதிரி தானே மாதாஜி இருக்காங்க? நாராயண ரூபம், அதனால நாராயண மாதாஜி. 400 form. Yes. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிரீடினம் கதீனம் சக்ர ஹஸ்தம் இச்சாமி த்வம் திருஷ்டும் அஹம் ததைவ தேனைவ ரூபேன சதுர்புஜேன சஹஸ்ரபாஹோ பவ விஸ்வமூர்த்தே. கிரீடினம் மகுடத்துடன், கதீனம் கதையுடன், சக்கரஹஸ்தம் கையில் சக்கரத்துடன், இச்சாமி விரும்புகின்றேன், துவாம் உம்மை, திருஷ்டும் காண, அகம் நான், ததா ஏவ அவ்வாறு, தேன ஏவ அந்த, ரூபேன ரூபத்தில், சதுர்புஜேன 4 கரங்களுடைய, சஹஸ்ரபாஹோ 1000 கைகளுடையவரே, பவ ஆகுங்கள், விஸ்வமூர்த்தி விஸ்வரூபமே. விஸ்வரூபமே 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகின்றேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். பொருளுரை. பிரம்ம சம்ஹிதையில் 5.39 ராமாதி மூர்த்திஷ காலே கலா நியமேன திஷ்டன். இறைவன் ஆயிரக்கணக்கான உருவங்களில் நித்தியமாக வீற்றுள்ளார் என்றும், ராமர், நரசிம்மர், நாராயணர் போன்ற உருவங்கள் அவற்றில் முக்கியமானவை என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆன்மீக உலகில் எண்ணிலடங்காத உருவங்கள் உள்ளன. ஆனால் முழுமுதற் கடவுளின் அத்தகு உருவங்கள் அனைத்திற்கும் கிருஷ்ணரே மூலம் என்பதையும், அவரே இந்த விஸ்வரூபத்தினை தற்காலிகமாக ஏற்றுள்ளார் என்பதையும் அர்ஜுனன் அறிந்திருந்தான். எனவே அவரது ஆன்மீக ரூபமான நாராயண உருவத்தை காண அவன் தற்போது வேண்டுகிறான். பரமபுருஷ பகவானின் மூல ரூபம் கிருஷ்ணரே என்றும், அவரிடமிருந்தே மற்ற அனைத்து விஷ்ணு ரூபங்களும் தோன்றின என்றும் ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறியிருப்பதை இந்த ஸ்லோகம் உறுதிப்படுத்துகின்றது. அவர் தனது சுய விரிவுகளிலிருந்து வேறுபட்டவர் அல்ல. அவரது எண்ணற்ற உருவங்கள் எல்லாவற்றிலும் அவரே இறைவனாக விளங்குகிறார். மேலும் தனது எல்லா ரூபத்திலும் அவர் இளைஞனை போன்ற பொலிவுடன் விளங்குகிறார். இதுவே புருஷோத்தமமான முழுமுதற் கடவுளின் நித்தியமான தோற்றம். கிருஷ்ணரை அறிபவன் ஜட உலகின் கலங்கங்கள் எல்லாவற்றிலிருந்தும் உடனே விடுபடுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன சொல்றார்? விஸ்வரூபமே எல்லாம் பார்த்துட்டு அதுதானே அவருக்கு முடியும் மைண்ட்ல நிக்கிறது. விஸ்வரூபமே 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சுந்து சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடன் விளங்கும் உமது 4 கை உருவில் உண்மை காண நாம் விரும்புகிறோம். அந்த விஸ்வரூபம் பார்த்ததெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. இனிமே அந்த ரூபம் எனக்கு பார்க்க வேண்டிய ஆசை இல்லை. எனக்கு வந்து இப்ப 4 கை அந்த மாதிரி இது பார்க்கறதுக்கு தான் விருப்பப்படுறேன். உண்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன் அப்படிங்கிறாங்க. பிரம்ம சம்ஹிதையில இருந்து ராமாதி மூர்த்திஷு கலாநியமேன திஷ்டன் அப்படி வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவன் ஆயிரக்கணக்கான உருவங்களில் நித்தியமாக வீற்றுள்ளார் என்றும், ராமர், நரசிம்மர், நாராயணன் என்றும் உருவங்கள் அவற்றில் போன்ற உருவங்கள் அவற்றில் முக்கியமானவை. இதெல்லாம் வந்து ராமர், நாராயணர், ராமர் எஸ்பெஷலி அது வந்து இது பூர்ண அவதாரம் அப்படின்பா. சின்ன குழந்தையிலேருந்து அது கடைசி வரைக்கும் அவரோட காட்டுற முடியாது. நரசிம்மர்ல ஒரு இதுக்கு வேண்டிதான் வர்றார், ஒரு பர்பஸ் வேண்டி வர்றார். ஒரு மத்ஸ்ய அவதாரமா இருக்கட்டும், ஒரு இந்த டார்டைஸ் மத்ஸ்ய கூர்ம அவதாரம், அதெல்லாம் ஒரு பர்பஸ் வர. உங்களுக்கு இந்த பலராம அவதாரமும் ராமராவதும் பூர்ண அவதாரம் சொல்லும். ஓகே, இந்த மாதிரி பற்பல உருவங்களில் அவர்கள் முக்கியமானவை என்றும் பற்பல உருவங்கள் வந்ததுலயும் ராமர், நரசிம்ம, நாராயணர் வந்து முக்கியமானவையில ஒன்று என்று கூறப்பட்டுள்ளது. ஆன்மீக உலகில் எண்ணிலடங்காத உருவங்கள் உள்ளன. ஆனால் முழுமுதற் கடவுளின் அத்தகைய உருவங்கள் அனைத்திற்கும் கிருஷ்ணரே மூலம் என்பதையும், அந்த கிருஷ்ணர் தான்
ஒரு உருவமா எடுத்துன்னு வர. சோ யார் அது மூல காரணம்? பகவான் தான், கிருஷ்ணர் தான். அவரே இந்த விஸ்வரூபத்தினை தற்காலிகமாக ஏற்றுள்ளார் என்பதையும் அர்ஜுனன் அறிந்திருக்கிறார். எனவே அவரது ஆன்மீக ரூபமான நாராயண உருவத்தை காண அவன் தற்போது வேண்டுகின்றான். பரமபுருஷ பகவானின் மூல ரூபம் கிருஷ்ணரே என்றும் அவரிடமிருந்தே மற்ற அனைத்தும் விஷ்ணு ரூபங்களும் சுவாம்ச விபின்னாம்ச அப்படி எல்லாம் பேர் வரும், நிறைய இதெல்லாம் வரும். நம்ம படிக்க அந்த வேர்ட்ஸ் வரும்போது நம்ம எழுதி வச்சுக்கலாம். ஸோ இட் வில் பி இன்ட்ரெஸ்டிங். ஆனா புரிஞ்சுக்கணும் இதுதான் என்னெல்லாம் அம்சம், அதே போல எந்த முக்தி, என்ன மாதிரி முக்தி, அதுல எல்லாம் நிறைய இருக்கு. நான் எல்லாம் எழுதி வச்சிருக்கேன், ஆக்சுவலி பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதி வச்சிருக்கேன். ஆனா நினைவு இருக்காது. திரும்பி படிக்கும் போது அது நினைவு அப்படி வந்துட்டே இருக்கும். அனைத்தும் விஸ்வரூபங்களே அதுல என்ன படிச்சீங்கன்னா, மூல ரூபம் கிருஷ்ணரே என்றும் அவரிடமிருந்தே மற்ற அனைத்தும் விஷ்ணு ரூபங்களும் தோன்றின என்றும் ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறியிருப்பதை இப்பதான் உறுதிப்படுத்துகிறார். அவர் தனது சுய விரிவுகளிலிருந்து சுவாம்ச அப்படி சொல்லுவாங்க, வேறுபட்டவர் இல்லை. அவரது எண்ணற்ற உருவங்கள் எல்லாவற்றிலும் அவர் இறைவனாகவே விளங்குகிறார். எந்த ரூபம் எடுத்தாலும் அவர் கிருஷ்ணர் தான், அவர் வேறுபட்டவர் அல்ல. மேலும் தனது எல்லா ரூபத்திலும் அவர் இளைஞனை போன்ற பொலிவுடன் விளங்குகின்றார். இதுவே பரம புருஷோத்தமரான முழுமுதல் கடவுளின் நித்தியமான தோற்றம். கிருஷ்ணரை அறிபவன் ஜட உலகின் களங்கங்கள் எல்லாவற்றிலிருந்தும் உடனே விடுபடுகின்றான். இது அடிக்கடி சொல்லுவாங்க. அதனால நம்ம டோட்டலி பகவானை அக்செப்ட் ஸ்ரீ பகவான். ஓகே, கீதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா. ஸ்ரீ பகவானோ வாச்சா மயா பிரசன்னேன தவார்ஜுனேதம் ரூபம் பரம் தர்ஷம் ஆத்மயோகாத் தேஜம் மயாம் விஷ்ணும் அனந்த ஆத்யம் மன்மே த்வாத் அன்யனே நா திருஷ்டபூர்வம். ஸ்ரீ பகவானோ வாச்சா புருஷோத்தம முழுமுதல் கடவுள் கூறுகிறார், மயா என்னால், பிரசன்னேன மகிழ்வுடன், தவ உனக்கு, அர்ஜுனா இதம் இந்த உருவம், பரம் தெய்வீகமான, தர்ஷம் காட்டப்பட்ட, ஆத்ம யோகாத் எனது அந்தரங்க சக்தியால், தேஜே மயம் ஒளி மிக்க, விஸ்வம் முழு உலகம், அனந்தம் எல்லையற்ற, ஆத்யம் மூலம், எது மே எனது, தவத் அந்யேன உன்னை தவிர, நா திருஷ்டபூர்வம் யாரும் முன்பு கண்டதில்லை. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறுகிறார், எனது அன்பு அர்ஜுனா, எனது அந்தர சக்தியின் மூலம் இந்த தெய்வீகமான ரூபத்தை, விஸ்வரூபத்தை நான் இந்த உலகத்துள் மகிழ்வுடன் காண்பித்தேன். எல்லையற்றதும் பிரகாசம் மிக்கதுமான இந்த ஆதி ரூபத்தை இதற்கு முன் உன்னை தவிர வேறு யாரும் கண்டதில்லை. பொருளுரை. அர்ஜுனன் பரம புருஷரின் விஸ்வரூபத்தை காண விரும்பினான். எனவே தனது நண்பனான அர்ஜுனன் மீதான கருணையினால் பிரகாசமும் வைபவம் நிறைந்து தனது விஸ்வரூபத்தை பகவான் கிருஷ்ணர் காட்டினார். இந்த விஸ்வரூபம் சூரியனை போன்று பிரகாசத்தில் இருந்தது. அதன் பல்வேறு முகங்கள் விரைவாக மாறிக்கொண்டிருந்தன. தனது நண்பனான அர்ஜுனனின் விருப்பத்தை பூர்த்தி செய்வதற்காக மட்டுமே கிருஷ்ணன் இந்த ரூபத்தை காட்டினார். இது மனிதனின் கற்பனை கெட்டது அந்தர சக்தியின் மூலம் கிருஷ்ணரால் தோற்றுவிக்கப்பட்டது. இறைவனின் இந்த ரூபத்தை அர்ஜுனனுக்கு முன் வேறு யாரும் பார்த்ததில்லை. ஆனால் அர்ஜுனுக்கு இந்த உருவம் காட்டப்பட்டதால் ஸ்வர்க லோகங்களும் விண்வெளி இதர கிரகங்களும் இருந்த மற்ற பக்தர்களும் இதனை காண முடிந்தது. இதற்கு முன் அவர்கள் இதை கண்டதில்லை. ஆனால் அர்ஜுனன் உதவியால் அவர்களாலும் காண முடிந்தது. வேறு விதமாக கூறினால், அர்ஜுனனுக்கு காட்டப்பட்ட விஸ்வரூபத்தை கிருஷ்ணரின் கருணையால் இதர பக்தர்கள் அனைவராலும் காண முடிந்தது. துரியோதனிடம் கிருஷ்ணர் சமாதானத்திற்காக தூது சென்ற போது துரதிருஷ்டவசமாக அவன் சமாதான கோரிக்கை ஏற்கவில்லை. அச்சமயத்தில் கிருஷ்ணர் துரியோதனனுக்கு விஸ்வரூபத்தை காட்டியதாக ஒருவர் கருத்துரைத்துள்ளார். ஆனால் உண்மை என்னவெனில், தனது விஸ்வரூபத்தின் ஒரு பகுதியை மட்டுமே கிருஷ்ணர் அவ்வப்போது வெளிப்படுத்தினார். அத்தகைய ரூபங்கள் எல்லாம் அர்ஜுனனுக்கு காட்டப்பட்ட ரூபத்திலிருந்து மாறுபட்டவை. இந்த உருவத்தை இதற்கு முன் வேறு எவரும் கண்டதில்லை என்று இங்கே மிகவும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, ஒரு சின்ன டவுட் மாதாஜி. இந்த சஞ்சயம் பார்த்திருப்பார்ல மாதாஜி? இப்ப இதுலதான் நான் சொல்றேன். இதுல சொல்லியிருக்காரு நிறைய பேர் அந்த டைம்ல எல்லாரும் பார்த்தாங்க. அவங்களுக்கு எல்லாம் திவ்ய திருஷ்டி சஞ்சயம் பார்த்திருப்பாரு டெஃபினட்டா. ஏன்னா அவருக்கு அந்த வேற மூலகில் உள்ளவா ஞானக்கண் கொடுத்துக்கிறாருல மாதாஜி. அதான் அவருக்கு ஞானக்கண் கொடுத்திருக்காரு வியாசர். அப்ப பார்த்திருப்பார்ல அவரும். தேவர்கள் எல்லாம் கூட பார்த்திருக்காரு. இத போட்டிருக்காரு. அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அது அப்படியே அக்செப்ட் பண்ணி நம்ம போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு என்னது சைடு பாயிண்ட்ஸ் எல்லாம் தான். அதெல்லாம் இப்ப அந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் வரவும் செய்யாது. So let us not
pay much important. பட் அதே வந்து சில இடத்துல வந்து பார்க்கலன்னு போடுறாங்க, சில இடத்துல பார்த்திருக்காங்கன்னு போடுறாங்க. எப்படி இருக்கோ சரி, அவங்க பாத்துக்கணும். அவங்களுக்கு எப்போ திவ்ய சக்ஷு எல்லாம் கொடுத்தாரா? அர்ஜுனனுக்கு திவ்ய சக்ஷு கொடுத்ததுனால பார்த்தா இந்த சஞ்சயனுக்கு அந்த ஒரு இது இருந்தது. அவர் உட்கார்ந்த இடத்துல இருந்து அவர் என்ன நினைத்தாரோ அதெல்லாம் பார்க்க முடியும். ஈவன் அது அப்படி பார்த்தா ஆஞ்சநேயரும் பார்த்திருப்பார், அந்த கொடியில இருக்கிற அவரும் பார்த்திருப்பார், அங்க இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திருப்பாங்க. தேவர்கள் மாத்திரம் பார்க்கலாம், அங்க இருக்கிற இதுல என்னது சண்டை போடுறவங்க அவங்க எல்லாருமே பார்த்திருப்பா. பட் சில இடத்துல போட்டிருக்கு அவங்க யாரும் பார்க்கல அப்படின்னு போட்டிருக்கு. ஓகே, எப்படியோ இது இம்பார்ட்டன்ட் இல்ல, அதனால எப்படியோ அதை போட்டுன்னு கேட்பா. இதெல்லாம் வந்து என்ன மெயினா இருக்கும் அதை விட்டுட்டு இதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் இதா இருக்கும். இது எப்படி ஆன்சர் பண்றதுதான். கிருஷ்ணர் ஏன் கருப்பா இருக்கார், இப்ப அதை பத்தி இதுல எல்லாம் கொடுக்கவே மாட்டா. கிருஷ்ணர் ஏன் கருப்புன்னு எல்லாம் எங்கேயுமே கொடுத்தது இல்லை. ஆனா அதெல்லாம் ஏன் மயில் பீதி வச்சிருக்கார், இந்த கொஸ்டின் எல்லாம் அவருக்கு ஒரு வாட்டி பிரபுபாதா இவர் என்னடி பிரபு சொல்லிட்டார், பிரபுபாதா என்ன எழுதியிருக்காரோ அது மாத்திரம் படிக்கும். அது இல்லாம ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு வேணுங்கிற அதை மனசுல வந்தாலும் எடுத்துடுவோம். அதெல்லாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் என்ன சொன்னார் அது படிச்சாலே நிறைய விஷயங்கள் கற்றாப்பதான் எழுத முடியும். எனிவே, புருஷோத்தமரான முழுமுதல் கடவுளுக்கு என்ன சொல்றார், எனது அர்ஜுன எனது அந்தரங்க சக்தி மூலம் இந்த தெய்வீகமான விஸ்வரூபத்தை நான் இந்த உலகத்தினுள் மகிழ்வுடன் காண்பித்தேன். வந்து மகிழ்ச்சியா தான் நான் இங்கெல்லாம் எப்படி எல்லாம் இருக்க நீ கேட்டேன், நானும் மகிழ்ச்சியோட எல்லாத்தையும் காட்டிவிட்டேன். அதனால என்ன ஃபுல்லாலாம் காட்டல, கொஞ்சம் எல்லாம் காட்டியிருக்காரு. இருந்தாலும் எல்லையற்றதும் பிரகாசம் மிக்கதுமான இந்த ஆதி ரூபத்தை இதற்கு முன் உன்னை தவிர வேறு யாரும் கண்டதில்லை. இப்போ உனக்கு ஃபர்ஸ்ட் டைமா காட்டுறேன், ஆனா அதே டைம்ல எல்லாரும் பார்த்திருக்காங்கன்னு இதுல எழுதியிருக்காரு. இதுல வந்து பிரபுபாதா எழுதியிருக்காரு. அர்ஜுனன் பரமபுருஷன் விஸ்வரூபத்தை காண விரும்பினான். எனவே தனது நண்பனான அர்ஜுனனின் மீதான கருணையால் பிரகாசமும் வைபவம் நிறைந்த தனது விஸ்வரூபத்தை பகவான் கிருஷ்ணர் காட்டினார். இந்த ரூபம் சூரியனை போன்ற பிரகாசத்துடன் இருந்தது. அதன் பல்வேறு முகங்கள் விரைவாக மாறிக்கொண்டிருந்தன. தனது நண்பனான அர்ஜுனனின் விருப்பத்தை பூர்த்தி செய்வதற்காக மட்டுமே கிருஷ்ணர் இந்த ரூபத்தை காட்டினார். அப்ப எவ்வளவு பெரிய பக்தனா இருக்கணும் இல்லையா? அவர் கேட்டோடனே இவர் எடுத்து காட்டுறாருன்னா அவர் என்ன பெரிய அவ்வளவு இம்ப்ரெஸ் டிவோட்டிட் அந்த கடவுளோட இதெல்லாம் வைபவங்கள்ல நம்ம படிக்கவே தான் அவ்வளவு ஈஸியா இறங்கின மனம் அவளுக்கு. ஆஹா, எனக்கு இது ஒரு அஜாமிலன் ஸ்டோரியில எல்லாம் பார்க்கணும். கூப்பிட்டான், அரே நாராயணான்னு கூப்பிட்டா நான் வந்துட்டேன். ஐயோ உங்களை கூப்பிடலப்பா, அது யாரையோ தன்னோட பிள்ளையதான் கூப்பிட்டேன். இல்ல இல்ல வாயில நாராயணன் வந்து இல்லையா, அப்ப நான் வந்து என்னோட பக்தன் ஆகிவிட்டான் அந்த மாதிரி சொல்லுவேன். இது மனிதனின் கற்பனை கெட்டாத அந்தரங்க சக்தியின் மூலம் கிருஷ்ணரால் தோற்றுவிக்கப்பட்டது. இறைவனின் இந்த ரூபத்தை அர்ஜுனனுக்கு முன் வேறு யாரும் பார்த்ததில்லை. ஆனால் அர்ஜுனனுக்கு இந்த உருவம் காட்டப்பட்டதால் ஸ்வர்கலோகங்கள் இது இப்ப நம்ம வந்து நினைவு வச்சுக்கலாம். ஓகே, இதுல பர்பட்ல இருக்கான்னு. அப்புறம் வேற எங்கேயாவது வரும்போது அது இல்லைனாக்கா ஓகே என்ன அப்படி எதிர்க்கான்னு சொல்லிட்டு நம்ம மனசுல ஒரு கொஸ்டின் வரும், அவ்வளவுதான். பட் இதெல்லாம் நமக்கு அதனால கொஸ்டின் ஆன்சர்ல வந்து நம்ம பார்த்தோம் எழுதினோம், அதுக்கு ராங் போட்டாங்க, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், அதெல்லாம் வராது. ஆனால் அர்ஜுனனுக்கு இந்த உருவம் காட்டப்பட்டதால் ஸ்வர்கலோகங்களிலும் விண்வெளியில் இதர கிரகங்களிலும் இருந்த மற்ற பக்தர்களாலும் இதனை காண முடிந்தது. இதற்கு முன் அவர்கள் இதை கண்டதில்லை. ஆனால் அர்ஜுனனின் உதவியால் அவர்களாலும் காண முடிந்தது. வேறு விதமாக சொன்னால் அர்ஜுனனுக்கு காட்டப்பட்ட விஸ்வரூபத்தை கிருஷ்ணரின் கருணையால் இதர பக்தர்கள் சீடர்கள் அனைவராலும் காண முடிந்தது. இது எந்த பற்பட்ட போட்டுக்கு 47 அது நினைவு 11.47 காண. துரியோதனிடம் கிருஷ்ணர் சமாதானத்திற்காக தூது சென்ற போது துரதிருஷ்டவசமாக அவன் சமாதான கோரிக்கையை ஏற்கவில்லை. அச்சமயத்தில் கிருஷ்ணர் துரியோதனனுக்கு விஸ்வரூபத்தை காட்டியதாக ஒருவர் கருத்துரைத்துள்ளார். ஆனால் உண்மை என்னவெனில் தனது விஸ்வரூபத்தின் ஒரு பகுதியை மட்டுமே கிருஷ்ணர் அப்போது வெளிப்படுத்தினார். ஓகே, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவர் வந்து சமாதானம் பேச போகும்போது விஸ்வரூபத்தை காட்டினாராம், ஒரு பகுதி தான் காட்டினாராம். இருக்கு யாருக்கு? துரியோதனுக்கு. அந்த ஸ்டோரி எனக்கு தெரியாது, இப்பதான் படிக்க முடியும். ஆனா வந்து அவரை வந்து ஏற்கவில்லை. அவர் என்ன ஏற்கலை, கோரிக்கை வேண்டாம், சண்டை வேண்டாமே, சமாதானமா போலான்னு. இல்ல இல்ல, சண்டை போய் போர் புரிந்தாதான் வந்து நம்ம இது தெரியும், அவங்க ஜெயிச்சானா அப்போ அவங்களுக்கு கிடைக்கட்டும், அந்த மாதிரி எல்லாம் வந்த உடனே அப்போ அந்த சமயத்தை காட்டினார் அவர் வந்து அப்படின்னு எழுதியிருக்கு. அவரோட விஸ்வரூபம் ஃபுல்லா காட்டல, கொஞ்சம் காட்டணும்னு காட்டியதாக ஒருவர் கருத்துரைத்துள்ளார். யாரோ அது மாதிரி கருத்து தெரிவிச்சிருக்கார். ஆனால் உண்மை என்னவெனில் தனது விஸ்வரூபத்தின் ஒரு பகுதியை மட்டுமே கிருஷ்ணர் அப்போது வெளிப்படுத்தினார். அத்தகைய ரூபங்கள் எல்லாம் அர்ஜுனனுக்கு காட்டப்பட்ட ரூபத்திலிருந்து மாறுபட்டவை. இந்த உருவத்தை இதற்கு முன் வேறு யாரும் கண்டதில்லை என்று இங்கே மிக தெளிவாக கூறப்படும். யாரெல்லாம் பார்த்தாங்க அவசியமே இல்லை. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஜானி மாதாஜி படிச்சுங்கோ. हरे कृष्ण माताजी। न वेद यज्ञात् ययनैर्न दानैर् न च क्रियाभिर्न तपोभिरुग्रैः एवं रूप शक्य अहं नृलोके दृष्टुं त्वत् अन्येन गुरु प्रवीर न இல்லை வேத யஜ்ஞ யாகத்தால்
அத்தியனை அல்லது வேத கல்வியால் ந இல்லை, தானே தானத்தினால் ந இல்லை, மேலும் கிரியாபி புண்ணிய செயல்களால் ந இல்லை, தபோபி கடும் தவங்களால், உக்ரை கடுமையான, ஏவம் ரூப இந்த உருவில், சக்கிய முடியும், அகம் நான், நிருலோகே இந்த ஜட உலகில், திருஷ்டும் காண்பதற்கு, தன்னை உன்னை விட, அந்நேன மற்றவரால், குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களில் படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாததாகும். பொருளுரை: இங்கு தெய்வீக பார்வை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தகு தெய்வீக பார்வை யாரால் பெற முடியும்? தெய்வீகம் என்றால் திவ்யமானது என்று பொருள். தேவர்களை போன்ற தெய்வீக நிலையை அடையாமல் ஒருவன் தெய்வீக பார்வையை அடைய முடியாது. தேவர்கள் என்றால் யார்? வேத இலக்கியங்களில் பகவான் விஷ்ணுவின் பக்தர்களே தேவர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. விஷ்ணு பக்த ஸ்மிருதோ தெய்வ. விஷ்ணுவின் மேல் நம்பிக்கை இல்லாத நாத்திகர்கள் அல்லது கிருஷ்ணரின் அருவ பகுதியை பரம்பொருளாக எண்ணுபவர்கள் தெய்வீக பார்வையை பெற முடியாது. கிருஷ்ணரை இகழ்பவர்கள் தெய்வீக பார்வையுடன் இருப்பது சாத்தியமல்ல. தெய்வீக நிலையை அடையாமல் தெய்வீக பார்வையை அடைய முடியாது. வேறு விதமாக கூறினால், தெய்வீக பார்வையுடைய மற்ற நபர்களும் அர்ஜுனனை போன்று பார்க்க முடியாது. விஸ்வரூபத்தை பற்றிய வர்ணனை பகவத்கீதையில் கொடுக்கப்பட்டுள்ளது. அர்ஜுனுக்கு முன் இந்த விவரங்கள் யாருக்கும் தெரியாது. ஆனால் தற்போது இந்த நிகழ்ச்சிக்கு பின் விஸ்வரூபத்தை பற்றிய தகவல்கள் சிலவற்றை ஒருவன் அறிய முடியும். உண்மையிலேயே தெய்வீக நிலையில் இருப்பவர்கள் இறைவனுடைய விஸ்வரூபத்தை காண முடியும். ஆனால் கிருஷ்ணரது தூய பக்தன் ஆகாமல் தெய்வீக நிலையை அடைய முடியாது. இருப்பினும் உண்மையான தெய்வீக இயல்பில் இருப்பவர்களும் தெய்வீக பார்வை உடையவர்களுமான பக்தர்களோ இறைவனின் விஸ்வரூபத்தை காண்பதில் அவ்வளவு விருப்பமுடையவர்கள் அல்ல. அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரை 4 கரங்களுடனும் விஷ்ணுவின் ரூபத்தில் காண விரும்பினான் என்பது விஸ்வரூபத்தை கண்டதால் உண்மையில் அச்சமுற்று இருந்தான் என்பதும் முந்தைய ஸ்லோகத்தில் விவரிக்கப்பட்டது. இந்த ஸ்லோகத்தில் வேத யஜ்ஞாத்யயனை போன்ற சில முக்கியமான சொற்கள் உள்ளன. இச்சொல் வேத இலக்கியங்களையும் யாக நெறிகளையும் கற்பதை குறிக்கின்றது. வேதம் என்றால் 4 வேதங்கள்: ரிக், யஜுர், சாம, அதர்வ, 18 புராணங்கள், உபனிஷத்துகள், வேதாந்த சூத்திரம் முதலிய எல்லாவித வேத இலக்கியங்களையும் குறிக்கும். இவற்றை ஒருவன் வீட்டிலோ வேறு எங்கோ கூட கற்கலாம். அதுபோலவே யாக நெறிகளை கற்பதற்கு கல்ப சூத்திரங்கள், மீமாம்சா சூத்திரங்கள் என சூத்திரங்கள் உள்ளன. தானே என்னும் சொல் பொருத்தமான நபர்களுக்கு, அதாவது இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்டிருக்கும் அந்தணர்கள், வைஷ்ணவர்கள் முதலியோருக்கு தானம் வழங்குவதை குறிக்கும். இதுபோல புண்ணிய செயல்கள் என்பது பல்வேறு ஜாதிகளுக்கு ஏற்ப நியமிக்கப்பட்டுள்ள கடமைகளையும் அக்னிஹோத்திரம் முதலியவற்றையும் குறிக்கின்றது. மேலும் உடல் ரீதியான கஷ்டங்களை விரும்பி ஏற்பது தபஸ்யா எனப்படும். எனவே உடலின் கஷ்டங்களை ஏற்றல், தானம் அளித்தல், வேதங்களை கற்றல் முதலிய பல செயல்களை ஒருவன் செய்யலாம். ஆனால் அவன் அர்ஜுனனை போன்ற பக்தனாக இல்லாவிடில் விஸ்வரூபத்தை காண்பது சாத்தியமல்ல. அருவவாதிகள் இறைவனது விஸ்வரூபத்தை காண்பதற்காக கற்பனை செய்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் அருவவாதிகள் பக்தர்கள் அல்ல என்பதை நாம் பகவத்கீதையிலிருந்து புரிந்து கொள்கிறோம். எனவே அவர்களால் இறைவனது விஸ்வரூபத்தை காண இயலாது. அவதாரங்களை படைக்கும் நபர்கள் பலர் இருக்கின்றனர். இவர்கள் சாதாரண மனிதனையும் அவதாரமாக அறிவிக்கின்றனர். ஆனால் இவையெல்லாம் முட்டாள்தனமே. பகவத்கீதையின் கொள்கைகளை நாம் பின்பற்ற வேண்டும். இல்லாவிடில் பக்குவமான ஆன்மீக ஞானத்தை அடைவது சாத்தியமல்ல. பகவத்கீதை இறைவனை பற்றிய விஞ்ஞானத்தின் ஆரம்ப கல்வியாக கருதப்பட்டாலும் இது மிகவும் பக்குவமானதாக இருப்பதால் எது எப்படிப்பட்டது என்பதை பகுத்து அறிவதற்கு இது மிகவும் உதவுகின்றது. போலி அவதாரத்தை பின்பற்றுபவர்கள் இறைவனின் தெய்வீக அவதாரத்தை, விஸ்வரூபத்தை தாங்களும் பார்த்திருப்பதற்காக கூறலாம். ஆனால் இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனெனில் கிருஷ்ணருடைய பக்தனாக ஆகாமல் இறைவனின் விஸ்வரூபத்தை காண முடியாது என்பது இங்கே மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எனவே ஒருவன் முதலில் கிருஷ்ணரது தூய பக்தனாக ஆக வேண்டும். அதன் பின் தான் கண்ட விஸ்வரூபத்தை தன்னால் காட்ட முடியும் என்று அவன் அறிவிக்க முடியும். போலி அவதாரங்களையும் இந்த போலி அவதாரங்களை பின்பற்றுவோரையும் கிருஷ்ண பக்தனால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஒரு 5 நிமிஷத்தை இது பினிஷ் பண்ணிட்டு அப்புறம் க்ளோஸ் பண்ணிடலாமா? 49 பண்ணிடலாம் மாதாஜி. 6 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடலாம். பெரிய பர்பட்டா இருக்கு இல்லையா? நாளைக்கு வந்து இந்த மாதாஜி படிப்பாங்க. யாரு? ஜெயந்தி மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி அப்படி படிச்சு நமக்கு நாளைக்கு படிக்கிறோம். ஓகே. குரு வம்சத்தின் வீரர்களில் சிறந்தவனை
பகவான் சொல்ற, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் இதேதான், யாரு பார்த்தாங்க யாரு இல்லை, இதே பற்றிதான். ஆனா ஃபைனலி என்ன முடிக்கிறாரு, யாருக்கு பகவான் பேர்ல பக்தி இருக்கோ அவங்க பார்ப்பாங்க. நமக்கே இந்த மாதிரி எல்லாம் வரும் இல்லையா? சிலப்போ ரொம்ப ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி, அந்த கோயில் போனேன், ஒரு அம்மா வந்தாங்க, எனக்கு என்ன பிரசாதம் வேணும் கேட்டாங்க, கொடுத்தேன். ஹரே கிருஷ்ணா. ஜானி மாதாஜி மியூட் பண்ணிட்டேன். கேட்டாங்க, கொடுத்தேன். அப்புறம் திருப்பி பக்கத்துல அந்த அம்மாவை காணோம். ஆனா அந்த அம்மாவோட மூஞ்சி வந்து அப்படியே அந்த அம்மனோட மூஞ்சி மாதிரி, இந்த மாதிரி எல்லாம் சொல்றவங்க கேட்டேன். என்னோட சொந்த அக்காவே இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ கொஞ்சம் நிறைய ஆன்மீகத்தை இருக்கும்போது என்னது, அது அவ்வளவு வந்து இது ஆன்மீகம்னா என்ன அர்த்தம், பக்தி. இந்த பக்தி தொண்டு அவளுக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் கண்ணுக்கு தெரியும். அந்த இடத்துல நடந்திருக்கு. ஆனா யாருக்கு அது கண்ணுக்கு தெரிஞ்சது, யாருக்கு பக்தி இருந்தோ அவங்களுக்கு. குருவம்ச வீரர்களின் செல்வனி, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ, அப்புறம் நான் வந்து வேதங்கள் அப்ப என்ன அர்த்தம், பக்தியோட இருந்ததுனாலதான் உன்னால பார்க்க முடியுது. நான் வந்து திவ்ய சக்ஷு கொடுத்தேன், கரெக்ட் தான். ஆனாலும் அங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தாங்கன்னா இனிமேல் நம்பிக்கையுடன் என்னை வந்து நல்ல பகவான் என்று நினைத்து யாரு வந்து வழிபடுறாங்களோ அவங்க கண்ணுக்கு நான் தெரியுது. எனக்கு வெறும் வேதங்களை படித்ததாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களை எல்லாம் செய்வதாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாதது ஆகும். அப்ப அண்டர்லைன் என்னது, பக்தி வேணும். பொருளுரை, இங்கு தெய்வீக பார்வை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தகைய தெய்வீக பார்வையை யாரால் பெற முடியும்? தெய்வீகம் என்றால் திவ்யமானது என்று பொருள். தேவர்களை போன்ற தெய்வீக நிலையை அடையாமல் ஒருவன் தெய்வீக பார்வையை அடைய முடியாது. ஃபர்ஸ்ட் நம்மளை குவாலிஃபை பண்ணிக்கணும். பார்க்கறதுக்கு குவாலிஃபை பண்ணோம்னா அவ்வளவு பக்தி தொண்டில இருந்து அப்படி பக்தியில ஊறி போனாதான் அது வந்து நமக்கே புலப்படும். கண்களுக்கு புலப்படுறதோ இல்லையா, ஸ்டார்ட் ஒரு என்னது அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். அந்த மாதிரி நான் நிறைய விஷயத்துல அதெல்லாம் அப்படி பண்ணிருப்பேன். யாரோ வந்து நம்ம கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கறான்னு ஃபர்ஸ்ட் எனக்கு அதுதான் என்ன தோணுன்னா, அவன் ஏன் என்ன மாத்திரம் எங்கிட்ட வந்து ஏன் கேட்டான்? இவ்வளவு பேர் இருக்காங்களே, அவள்கிட்ட கேட்காம எங்கிட்டயே வந்து கேட்டான். தட் மீன்ஸ் காட் ஹஸ் சென்ட் ஹிம். எங்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு தானே அவன் வந்திருக்கான் இல்லையா? வேற யார்ட்டையும் ஏன் போல, நம்ம வீட்டுல பார்த்த தட்டின்னு என்ன அப்ரோச் பண்ணிருக்கான், அந்த மாதிரி எல்லாம் எனக்கு சிலப்போ தாட் போகும். சோ மேபி தட் இஸ் ட்ரூ. அப்படி மேபி அது வந்து நம்ம ரொம்ப ஜாஸ்தி இந்த தெய்வீகத்திலேயே இதுலயே இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால அந்த மாதிரி தோன்ற. இப்ப இல்ல, இஸ்கான்ல மரத்து முன்னாடி கதையை சொல்றேன். அப்பல இந்த மாதிரி ஓகே அடைய முடியாது. தேவர்கள் என்றால் யார்? வேத இலக்கியங்களில் பகவான் விஷ்ணுவின் பக்தர்களை தேவர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பவானி பக்தர்கள் தான் தேவர்கள். அப்ப தேவர்கள் எல்லாமே பகவானுக்கு வந்து இதுதானே இது பண்றாங்க, பூஜா எல்லாம். விஷ்ணு பக்தக ஸ்மிருதோ தெய்வக. விஷ்ணுவின் மேல் நம்பிக்கை இல்லாத நாத்திகர்கள் அல்லது கிருஷ்ணரின் அரூப பக்தியையே பரம்பொருளாக எண்ணுபவர்கள் தெய்வீக பார்வையை பெற முடியாது. அவங்கள ஏட்டுக்கல்வியோட தான் இருப்பாங்க. யார் நம்பிக்கை இல்லாம வெறும் அதை படிச்சேன் யாகம் பண்ணேன் எல்லாம் வேற பகவான் பேர் நம்பிக்கை இல்லாம பண்றவங்களுக்கு அந்த மாதிரி திருஷ்டி கிடைக்காது. அருவ பக்தியை பரம்பொருளாக எண்ணுபவர்களுக்கு தெய்வீக பார்வை பெற முடியாது. கிருஷ்ணரை இகழ்பவர், அப்புறம் வேற ஒரு கேட்டகரி இருக்கு, கிருஷ்ணரை இகழ்பவர்கள் தெய்வீக பார்வையுடன் இருப்பது சாத்தியமல்ல. தெய்வீக நிலையை அடையாமல், தெய்வீக நிலையை அடையணும் ஃபர்ஸ்ட். அப்புறம் தான் அந்த கெப்பாசிட்டி நமக்குள்ள அந்த இது என்னது அப்லிஃப்ட் பண்ணணும். தெய்வீக பார்வையை அடைய முடியாது. வேறு விதமாக கூறினால் தெய்வீக பார்வையுடைய மற்ற நபர்களும் அர்ஜுனனை கொன்று பார்க்க முடியும். யாரு தெய்வீக பார்வையோட இருக்காங்க பார்க்க முடியும். விஸ்வரூபத்தை பற்றிய வர்ணனை பகவத்கீதையில் கொடுக்கப்பட்டுள்ளது. அர்ஜுனனுக்கு முன் இந்த விவரங்கள் யாருக்கும் தெரியாது. ஆனால் தற்போது இந்த நிகழ்ச்சிக்கு பின் விஸ்வரூபத்தை பற்றிய தகவல்கள் சிலவற்றில் ஒருவன் அறிய முடியும், சிலவற்றை ஒருவன் அறிய முடியும். உண்மையிலேயே தெய்வீக நிலையில் இருப்பவர்கள் இறைவனுடைய விஸ்வரூபத்தை காண முடியும். ஆனால் கிருஷ்ணனுக்கு தூய பக்தனாக ஆகாமல் தெய்வீக நிலையை அடைய முடியாது. ஃபர்ஸ்ட் நல்ல தூய பக்தி வேணும். பகவான் ஃபெய்த் வேணும், ட்ரஸ்ட் வேணும். அப்பதான் தூய பக்தன் அப்படின்னு தொண்டு புரிஞ்சு தூய பக்தன் ஆயிடுவான். அந்த மாதிரி உள்ளவனுக்கு தான் இது வந்து காட்சியா அவனுக்கு வந்து he will understand. தெய்வீக நிலையை அடைய முடியாது. இருப்பினும் உண்மையான தெய்வீக இயல்பில் இருப்பவர்களும் தெய்வீக பார்வை உடையவர்களுமான பக்தர்களோ இறைவனின் விஸ்வரூபத்தை காண்பதில் அவ்வளவு விருப்பமுடையவர்கள் அல்ல. அந்த மாதிரி ரொம்ப டிவோட்டடா இருக்கிறவங்க வந்து எனக்கு பகவானோட அந்த இது பார்க்கணும்னு அந்த எண்ணமும் வராது. ஒரு நல்ல பக்தர்கள்ட்ட போயிட்டு உனக்கு வந்து இது வேணுமா, மோட்சம் வேணுமா, வேண்டாம் ஐ எம் வெரி ஹாப்பி, உனக்கு சேவை புரிஞ்சு நான் இங்க சந்தோஷமா தானே இருக்கேன், திரும்பி எனக்கு மோட்சம் கொடுத்து அங்க போயிட்டு சந்தோஷம் பண்றதுக்கு நான் இங்கே தானே சந்தோஷமா இருக்கேன், எனக்கு எந்த மோட்சம் எல்லாம் வேண்டாம், நான் இருந்துட்டு போறேன் இப்படியே அப்படின்பா. So they will not ask for anything. பகவான் கிருஷ்ணனை இதுலன்னு நினைக்கிறேன். தெய்வீக பார்வை உடையவர்களுமான பக்தர்களோ இறைவனின் விஸ்வரூபத்தை காண்பதில் அவ்வளவு விருப்பமுடையவர்கள் அல்ல. அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரை 4 கரங்களுடன் விஷ்ணுவின் ரூபத்தில் காண விரும்பினான் என்பதும் விஸ்வரூபத்தை கண்டதால் உண்மையில் அச்சமுற்று இருந்தான் என்பதும் முந்தைய பதத்தில் விவரிக்கப்பட்டது.
இப்பதத்தில் வேத யஜ்ஞாத்யனை போன்ற சில முக்கியமான சொற்கள் உள்ளன. இச்சொல் வேத இலக்கியங்களையும் யாக நெறிகளையும் கற்பதை குறிக்கின்றன. வேதம் யஜ்ஞ இதெல்லாம் புரிஞ்சுக்கிறவங்க, இதெல்லாம் பண்றவங்க கற்பதை குறிக்கின்றன. வேதம் என்றால் 4 வேதங்கள், யஜுர் சாம அதர்வர், ஸ்லோகம்லாம் படிக்கிறாங்க. 18 புராணங்கள், அதை நான் படிச்சேன், உபனிஷத் படிச்சேன், வேதாந்த சூத்திரம் படிச்சேன். இது மாதிரிலாம் மாறு தட்டி இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. யஜுர் எல்லாம் கட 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 கடன்னு சொல்றேன் இப்படி. ஆனா அடிப்படை என்ன இல்லை? பகவான் பேர் ஒரு பக்தி இல்லை. நான் இதெல்லாம் படிச்சிருக்கேன், நான் எவ்வளவு கடகடான்னு சொல்றேன் பாருங்க, அதுல பிரயோஜனம் இல்லை. அவளுக்கெல்லாம் இந்த விஸ்வரூபெல்லாம் அவளுக்கு புரிஞ்சு வராது, கண்ணுக்கு தெரியவும் செய்யும். வேதாந்த சூத்திரம் போன்ற எல்லாவித வேத இலக்கியங்களையும் குறிக்கும். இவற்றை ஒருவன் வீட்டிலோ வேறு எங்கோ கூட கற்கலாம். அது போலவே யாக நெறிகளையும் கற்பதற்கு கல்ப சூத்திரங்கள், மீமாம்ச சூத்திரங்கள் என சூத்திரங்கள் இருக்கு உள்ளன. தானேஹி எனும் சொல் பொருத்தமான நபர்களுக்கு, அதாவது இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்டிருக்கும் அந்தணர்கள், வைஷ்ணவர்கள் போன்றவர்களுக்கு தானம் வழங்குவதை குறிக்கும். அதுபோல் புண்ணிய செயல்கள் என்பது பல்வேறு ஜாதிகளுக்கேற்ப நியமிக்கப்பட்டுள்ளன கடமைகளையும் நியமிக்கப்பட்ட கடமைகளையும் அக்னிஹோத்திரம் போன்றவற்றையும் குறிக்கின்றன. அக்னிஹோத்திரம் இஸ் ஒரு சார்ட் ஆஃப் ஒரு யஜ்ஞம். அதெல்லாம் ரெகுலரா பண்ணுவாங்க, டெய்லி பண்ணுவாங்க. சில பேர்லாம் வீட்லயே பண்ணுவாங்க. அக்னிஹோத்திர ஹோமம் டெய்லியே பண்ணுவாங்க. இட் இஸ் சார்ட் ஆஃப் நம்ம மாலை வச்சு ஜபம் பண்றோம், அந்த மாதிரி அவங்க ரொம்ப ரிச்சுவலிஸ்டிக்கா பண்ணுவாங்க. மேலும் உடல் ரீதியிலான கஷ்டங்களை விரும்பி ஏற்பது தபஸ்யா எனப்படும். நம்ம தபஸ் பண்றவா பாத்துருக்கோம், மெடிடேஷன் ஒரு மாலை வருத்திப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க, தண்ணி குடிக்கணும், அப்படி பகவானை இது பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அதை அவங்க அந்த மாதிரி குடிக்கிறது. உடல் ரீதியான கஷ்டங்களை விரும்பி ஏற்கிறாங்க, தபஸ்யா எனப்படும். எனவே உடலின் கஷ்டங்களை ஏற்றல், தானமளித்தல், வேதங்களை கற்றல் போன்ற பல செயல்களை ஒருவன் செய்யலாம். ஆனால் அவன் அர்ஜுனனை போன்ற பக்தனாக இல்லாவிடில் விஸ்வரூபத்தை காண்பது சாத்தியமில்லை. வேறெல்லாம் பண்ணலாம், ஆனா பக்தி இல்லாம இருந்தா, பக்தனாக இல்லாம, பக்தி இருந்தா பக்தன், அந்த பக்தன் ஆகலைன்னா அவனுக்கு விஸ்வரூபம் காண முடியாது. அருபவாதிகள் இறைவனது விஸ்வரூபத்தை காண்பதாக கற்பனை செய்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் அருபவாதிகள் பக்தர்கள் அல்ல என்பதை நாம் பகவத்கீதையிலிருந்து புரிந்து கொள்கிறோம். எனவே அவர்களால் இறைவனது விஸ்வரூபத்தை காண இயலாது. அவதாரங்களை படைக்கும் நபர்கள் பலர் இருக்கின்றனர். அவர்கள் சாதாரண மனிதரையும் அவதாரமாக அறிவிக்கின்றனர். ஆனால் இவையெல்லாம் முட்டாள்தனமே. பகவத்கீதையின் கொள்கைகளை நாம் பின்பற்ற வேண்டும். இல்லாவிடில் பக்குவமான ஆன்மீக ஞானத்தை அடைவது சாத்தியமல்ல. இப்ப பகவத்கீதையில என்ன கொடுத்திருக்க, என்ன கொள்கை? ஃபர்ஸ்ட் பக்தி தான் கொடுத்திருக்க. சோ அது மாத்திரம் நம்ம பக்தியோட பகவானை ஏற்றுன்னு அதை நம்ம பண்ணும்போது என்னது, இப்ப அந்த பக்குவமான ஞானம் நமக்கு கிடைக்கும். இல்லாட்டா என்னது கிடைக்கிறது சாத்தியமல்ல. பகவத்கீதை இறைவனை பற்றி விஞ்ஞானத்தின் ஆரம்ப கல்வியாக கருதப்பட்டாலும் இது மிகவும் பக்குவமானதாக இருப்பதால் எது எப்படிப்பட்டது என்பதை பகுத்து அறிவதற்கு இது மிகவும் உதவுகின்றன. போலி அவதாரத்தை பின்பற்றுபவர்கள் இறைவனின் தெய்வீக அவதாரத்தை, விஸ்வரூபத்தை தாங்களும் பார்த்திருப்பதாக கூறலாம். ஆனால் இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனெனில் கிருஷ்ணருடைய பக்தனாக ஆகாமல் இறைவனின் விஸ்வரூபத்தை காண முடியாது என்பது இங்கே மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எனவே ஒருவன் முதல்ல என்ன வேணும், கிருஷ்ணரை தூய பக்தனாக ஆக வேண்டும். இஸ்கான்ல அந்த ட்ரைனிங் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பக்தன் எப்படி ஆக முடியும்? முதல்ல நம்ம ஜப்பா எடுத்துன்னு பண்ணோம் அப்படின்னா இவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தோம். இப்ப என்னது ஜப்பாவா? 4:30 மணிக்கு பார்த்தா 4:30 மணிக்கு முடிச்சாச்சு, போட்டாச்சு, 16 ரவுண்ட் போட்டாச்சு. அதுக்குள்ள மங்கள ஆரத்தி பாக்குறது என்ன? நேற்றுக்கு 9 டிவோட்டிஸ். அப்பப்பா ஓகே, பக்தனாக ஆக வேண்டும். அதன் பின் தான் கண்ட விஸ்வரூபத்தை தன்னால் காட்ட முடியும் என்று அவன் அறிவிக்க முடியும். இது ஃபர்ஸ்ட் கிருஷ்ண பக்தன் ஆயிட்டு பகவானுடைய இதெல்லாம் விஸ்வரூபத்தை பார்த்து தன்னால் காட்ட முடியும் என்று அவன் அறிவிக்க முடியும். போலி அவதாரங்களை பின்பற்றுவோரையும் கிருஷ்ண பக்தனால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஹரே கிருஷ்ணா. இப்ப நாளைக்கு நம்ம 49 படிக்கலாம். சொல்றேன், சேவ் பண்ணிடுறேன். 35 ஆயிரம். ஒரு நிமிஷம்.